குறைக்கணும்ன்ற இல்ல, ஆட்டோமேட்டிக்கா அதுவே குறைஞ்சு போகுது. அப்படிங்களா மாதாஜி? ஆமா. நான் அட்லீஸ்ட் அது வயித்துக்கு போறத கண்ட்ரோல் பண்ணா நம்ம பேசக்கூடிய விதத்திலயுமே வந்து அப்படிங்களா மாதாஜி? ஆமா. நான் அட்லீஸ்ட் அது வயித்துக்கு போறத கண்ட்ரோல் பண்ணா நம்ம பேசக்கூடிய விதத்திலயுமே வந்து அப்படிங்களா மாதாஜி? ஆமா. அதுக்காக தான் சரி, செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடுக்காக தான் இருந்தது ஆக்சுவலி. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ அதுக்காக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. ஸோ நாம் இப்போ பாகவதத்துல 1வது காண்டோ 8வது அத்தியாயத்துல குந்தியினுடைய பிரார்த்தனைகள் அப்படிங்கிற அந்த பகுதியை வந்து படிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம 28வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். மன்யே த்வாம் காலம் ஈசானம் அநாதிநிதனம் விபும் சமம் சரந்தம் சர்வத்ரா பூதானாம் யம்நிதா காலின. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே இரண்யத்ருகா மகம் விதே மா பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சரிதம் கேசவம். ஹரே கிருஷ்ணா. எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் போப்பட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி. மன்யே துவாம் காலம் ஈசானாம் அநாதிநிதனம் விபும் சமம் சரந்தம் சர்வத்ர பூதானாம் என்மித கலிகி. மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, தங்களை நான் நித்திய காலமாகவும் பரம ஆளுநராகவும் துவக்கமோ முடிவோ இல்லாதவராகவும் எங்கும் பரவி இருப்பவராகவும் கருதுகிறேன். உங்களுடைய கருணையை விநியோகிப்பதில் நீங்கள் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கிறீர்கள். ஜீவராசிகளுக்கு இடையிலுள்ள சண்டை சச்சரவுகளுக்கு சமூக தொடர்புகளே காரணம். பொருளுரை. கிருஷ்ணர் தனக்கு மருமானும் அல்ல, ஒரு சாதாரண குடும்ப அங்கத்தினரும் அல்ல என்பதை குந்தி தேவி அறிந்திருந்தாள். அனைவரது இதயத்திலும் பரமாத்மாக வசிக்கும் கிருஷ்ணரே ஆதி புருஷர் என்பது அவளுக்கு தெரியும். கால அல்லது நித்திய காலம் என்பது பகவானின் பரமாத்மா அம்சத்திற்குரிய மற்றொரு பெயராகும். நம்முடைய நல்ல தீய செயல்கள் அனைத்திற்கும் நித்திய காலமே சாட்சியாகும். எனவே செயல்களுக்கான பலன்களை அளிப்பவரும் அவரே ஆவார். ஏன் எதற்காக நாம் துன்பப்படுகிறோம் என்பது நமக்கு தெரியவில்லை என்று கூறுவதில் பயனில்லை. எந்த தீச்செயலுக்காக இப்பொழுது நாம் துன்பப்படுகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடும். ஆனால் நமது கூட்டாளியாக எப்பொழுதும் நம்முடனேயே இருப்பவரான பரமாத்மா கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களை பற்றிய அனைத்தையும் நினைவிற்கொள்ள வேண்டும், மேலும் அறிவார் என்பதை. நாம் பரமாத்மா அம்சத்தில் உள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்து செயல்களையும் அவற்றின் பலன்களையும் முன்னாடியே தீர்மானிக்கிறார் என்பதையும், அவரே பரம ஆளுநராகவும் இருக்கிறார். அவரது அனுமதி இல்லாமல் புல்லும் அசையாது. ஜீவராசிகளின் தகுதிகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. அச்சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதே துன்பத்திற்கான காரணமாகும். பகவத் பக்தர்கள் அவர்கள் சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதில்லை. எனவே அவர்கள் பகவானின் நல்ல மகன்களாக உள்ளனர். சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் மற்றவர்கள் நித்திய காலத்தினால் தீர்மானிக்கப்படும் துன்பங்களுக்கு ஆளாகின்றனர். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு காலம் இன்ப துன்பங்களை வழங்குகிறது. இத்தகைய இன்ப துன்பங்கள் அனைத்தும் நித்திய காலத்தினால் முன்னாடியே தீர்மானிக்கப்படுகின்றன. அழைக்காமலேயே நமக்கு துன்பம் விளைவதைப் போலவே இன்பமும் தானாகவே விளைகின்றது. ஆகவே ஒருவரும் பகவானின் எதிரியோ அல்லது நண்பரோ அல்ல. ஒவ்வொருவரும் அவரது சொந்த விதி பயனையே அனுபவிக்கின்றனர். இந்த விதியானது ஜீவராசிகளுக்கு இடையில் உள்ள சம்பந்தத்தினால் உருவாக்கப்படுகிறது. அனைவரும் ஜட இயற்கையை அடக்கி ஆள விரும்புகின்றனர். இவ்வாறாக பகவானுடைய மேற்பார்வையின் கீழ் ஒவ்வொருவரும் அவரவர் விதியை ஏற்படுத்தி கொள்கின்றனர். பகவான் எங்கும் பரவி இருப்பவர் என்பதால்
அனைவரது செயல்களையும் அவரால் காண முடியும். மேலும் அவருக்கு துவக்கமோ முடிவோ இல்லை என்பதால் அவர் நித்திய காலம் என்றும் அறியப்படுகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான பர்பட் இல்லையா? வாழ்க்கையில நாம மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம், நாம மட்டும் ஏன் துன்பத்தை அனுபவிக்கிறோம் இல்லையா? சோ பகவான் ஏன் நமக்கு இப்படி எல்லாம் கொடுத்துருக்கார் அப்படிலாம் நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னா குந்தி தாயாருடைய இந்த பிரார்த்தனைகளை, இந்த ஸ்லோகத்தை நீங்க வந்து விளக்குனீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு பக்தர் வந்து எதை உணர்ந்து இந்த இடத்துல சொல்லி இருக்காங்க அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் கண்டிப்பா வரும். எப்பவுமே வேதிக் ரெஃபரன்சஸ் வந்து நாம கொடுக்கணும் மக்களுக்கு. அப்ப அது வந்து அவங்களுக்கு சுலபமா எடுத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். சோ நம்ம வேத சாஸ்திரங்களுடைய அந்த தொடர்பை வந்து ஏற்படுத்தாம சும்மா ஆமா நாம என்ன பாவம் பண்ணணுமோ அதுதான் நம்ம அனுபவிக்கிறோம் நம்ம சொன்னோம்னா அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? சோ வேத சாஸ்திரங்கள் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் நாம் அறுவடை செய்வோம். ஆனா அது இந்த ஒரு ஜென்மத்து மட்டுமா அப்படின்னாக்க மிகப்பெரிய கேள்விக்குறி. எத்தனை எத்தனை ஜென்மங்களை வந்து நம்ம கடந்து வந்திருப்போம்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் நம்ம இந்த பியாண்ட் பர்த் டெத் அப்படிங்கிற அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னாக்கா 7வது திங்கள் வந்து உணர்வு வரும் பொழுது அந்த குழந்தை தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது கை கூப்பிய வண்ணம் பகவானை வந்து தொழுமா. சோ அது ஏதாவது புண்ணிய காரியங்கள் செய்திருந்தா அது எத்தனையோ பிறவிகளுடைய பாவ செயல்கள் எல்லாமே வந்து அது நினைவுக்கு வருமா. தனக்கு தான் செய்த தவறுகள் அனைத்துமே அது நினைவில் கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு அது கிடைக்க பெறும். அப்போ என்ன வந்து இந்த கருவிலேயே இங்கேயே நான் வந்து உங்களுடைய பாதங்கள்ல சரணாகதி அடைஞ்சிடுறேன், நான் இந்த உலகத்திற்கு செல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து பிரார்த்திக்குமா. சோ ஆனா அந்த பிரார்த்தனைகள் வந்து உணர்ந்து அதை வந்து செய்யறதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே அதாவது வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பிரஷர் இல்லையா? சோ இயற்கையால் உந்தப்பட்டு அவர்கள் வந்து ஜனிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அது கையில வந்து நம்ம யார் கையில வந்து விடுறோம், மாயையில வந்து நம்ம விடுறோம். அதாவது இந்த பூமண்டலத்துல வந்து நாம விடுறோம் அப்படிங்கறது வந்து நாம அந்த பர்த் அண்ட் டெத் அந்த வீடியோல வந்து ரொம்ப அழகா நாம பாக்குறோம் இல்லையா? சோ அப்படின்னா இந்த பிறவி பயன் அப்படிங்கறத வந்து அடுத்தவங்க வந்து உணர்ந்தறிந்து தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் சும்மா யாரோ ஒருத்தவங்க சொல்றதுனால நம்ம எடுத்துக்க கூடாது. எதற்காக நம்ம சஃபர் ஆகும். அதாவது நான் சிறு பிராயத்துல இருந்தே நிறைய பேர் பேசும்போதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் அதாவது என்னுடைய உறவு முறைகளிலேயே என்னுடைய சொந்த பந்தத்திலேயே எங்க வீட்டுக்கிட்டேயே ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில வந்து திருமணம் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க ரொம்ப ஒரே ஒரு அதாவது 5 ஆண் பிள்ளைகள், ஒரே ஒரு பெண் குழந்தை. நல்லா அவங்க தந்தை வந்து ஊர் பெரியவர் ஆக்சுவலி, அதாவது சொல்லுவாங்க இல்லையா பெரியவரா இருக்கக்கூடியவர். ஸோ எல்லாருக்குமே வந்து நல்ல அறிவுரைகள் கொடுக்கறது, ஒரு பஞ்சாயத்து எடுத்து நடத்துறது, இதெல்லாமே அவங்க அப்பா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பவர்ஃபுல்லா ஒரு இதுல பொசிஷன்ல இருந்த அந்த குடும்பத்துல பிறந்தவங்க அவங்கள வந்து இந்த பக்கம் கொடுத்ததுனால அவங்க அரக்கோணம் சைடு அவங்க இந்த பக்கம் வந்ததுனால அவங்களுக்கு இந்த ஊர் பக்கமே அவங்களுக்கு பிடிக்காமலே போயிட்டு. ஏன்னா அவருடைய கணவர் வந்து நிறைய பொய் சொல்வார், அதாவது நிறைய ஏமாத்துவார். அது வந்து அவங்களுக்கு ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதான் இப்போ நான் அதெல்லாம் நினைச்சு பாக்குறேன். அவங்க எப்பவுமே வந்து ஃபீல் பண்ணுவாங்க பிள்ளைங்க வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி திருமணம் நடக்கவில்லை. ஸோ அந்த இதெல்லாமே யோசிக்கும் பொழுது அவங்க நான் நிறைய அதாவது கடவுளுக்கே கண் இல்லை, நான் எதுக்கு பிரார்த்திக்கணும், நான் எதுக்கு அவங்க தொடரணும், ஸோ பகவானை நான் ஏன் வேண்டணும், இப்படிலாம் தான் அவங்க நிறைய பேசுவாங்க. ஸோ நான் இவ்வளோ எல்லாம் பிரார்த்திக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னுட்டு வந்து சொல்லுவாங்க. எனக்கு அவ்வளவு பக்குவம் கிடையாது. என்னை விட அவங்க 15 வயசு பெரியவங்க, 15 இயர்ஸ். ஆனா அதெல்லாம் கேட்கும்போது அதை மட்டும் கேட்க தான் முடியுமே தவிர எனக்கு அதுக்கான பதில் சொல்ற அளவுக்கு நாலேஜ் எல்லாம் இருந்தது கிடையாது. ஆனா இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்க்கும் பொழுது நிஜமாவே அந்த மாதிரி அதாவது ஆத்மாக்கள் இருக்கிறது இல்லையா? அதனாலதான் வந்து we may forget the misdeed, அதாவது நாம் முந்தைய ஜென்மத்துல செய்த பாவங்கள் வந்து நம்ம மறந்துருப்போம் இல்லையா? இந்த தருணத்துல நம்ம மறந்துருப்போம். ஆனா பகவான் மறக்க மாட்டார் இல்லையா? சோ நாம எந்த மாதிரி பாவ செயல்களுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துலதான் நம்ம பிறவிடும் அப்படின்னா நமக்கும் நம்முடைய தாய் தந்தையருக்கும் வந்து பொதுவான கர்ம பலன்கள் வந்து இருக்கும். நமக்கு என்ன கர்ம பலன்கள் இருக்கோ அதுல ஒத்ததாக அவர்களுக்குமே இருக்கும். அதனால்தான் தாயை போல பிள்ளை மூளை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி இல்லையா? அது எப்படி அந்த குணாதிசயங்கள் எல்லாம் வருது, அந்த ஜீன்ஸ் மேக்கப் எல்லாம் எப்படி வருது சயின்டிபிக்கலி நம்ம வந்து இது பண்ணும்பொழுது. பிகாஸ் அந்த மாதிரி ஒரு கர்மங்களை வந்து, காமனா இருக்கக்கூடிய கர்மங்களை எடுத்து நம்மள வந்து ஒரு குடும்பத்துல வந்து நம்மள வந்து
பகவான் நம்மளை வந்து அனுப்பி வைக்கிறார் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல நாம பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுறோம். சோ எதுவுமே பகவானுடைய அனுகிரகம் இல்லாம நடக்கிறது கிடையாது. அப்படின்னு அவருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. ஆனா அந்த அனுமதி கூட வந்து நம்ம ஏற்றி இருக்கக்கூடிய கர்மங்கள் அடிப்படையில தான் அவர் அனுமதி கொடுக்க போறார். அவரே வந்து நமக்கு நீ போய் இதை கஷ்டப்படு, நீ போய் இதை சுகமாயிருன்னு எதையுமே அவர் பண்ண போறது இல்ல. ஆனா நாம என்ன கர்மங்கள் வச்சிருக்கோமோ அதுக்கேத்த ஒரு குடும்பத்தை பார்த்து நம்மள அந்த இடத்துல பிக்ஸ் பண்றது. எப்படி நம்ம ஒரு டாக்டரா படிச்சவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல ஹையர் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஸோ சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்களை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில வந்து வேலைக்கு அமர்த்துக்கிறாங்க, இல்ல பிடபிள்யூ ஆஃபீஸ்ல வந்து வேலை கிடைக்குது இல்லையா? ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலை செய்யறவங்க இல்லையா? இப்படி ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதுக்கு குவாலிஃபிகேஷன், இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையா? அதெல்லாம் நம்ம பௌதிகத்திலே இருக்கு. அததான் அதன் அடிப்படையில தான் நமக்கு கிடைக்கும்ன்றது வந்து நம்ம ஏத்துக்கிறோம். அப்புறம் ஏன் நம்ம கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு நமக்கு ஒரு குடும்பம் கிடைக்காதுன்றது வந்து ஏன் நம்ம வந்து ஏற்றுக்க மாட்டோம் இல்லையா? அப்படியே நம்ம நினைச்சே பாக்குறது இல்ல. ஏன்னா நாம எப்பொழுதுமே பௌதிக தளத்துல உட்கார்ந்துருக்கோம். அதுதான் மூல காரணமே. நம்ம ஆன்ம தளத்துல போகும் பொழுதுதான் நம்முடைய பிறவி கடமை எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இங்க குந்தி தாயார் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, அதாவது கிருஷ்ணரை வந்து தன்னுடைய அண்ணனுடைய மகனாகவோ இல்லை ஒரு சாதாரணமாக தன் தந்தை வழி வந்த ஒரு குடும்ப நண்பராகவோ அவர் வந்து நினைக்கல இல்லையா? அவங்களுக்கு நல்லாவே தெரியும் கிருஷ்ணா தான் பரம்பொருள், எப்பவுமே நாராயணர் அவர் தான் அப்படிங்கிற அந்த அந்த ஸ்ட்ராங் ஒப்பீனியன் வந்து யாருக்கு? குந்தி தாயாருக்கு உண்டு. சொன்னாதான் இந்த அனதர் பரமாத்மாவுடைய அனதர் வந்து காலம் இல்லையா? நித்தியமான காலம் என்பதும் வந்து பகவான். சோ காலம் ஏன் இங்க நித்தியம் என்று நம்ம பகவத்கீதை படிக்கும் பொழுது 5 பொருட்களை பற்றி படிக்கிறோம் இல்லையா? அதாவது ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலா அண்ட் கர்மா. இதுல 4மே வந்து நித்தியமானது. ஆனா கர்மா மட்டும்தான் மாற்றத்திற்கு உட்பட்டது அப்படிங்கறத வந்து நாம படிக்கிறோம். ஏன்னா அந்த கர்மா வந்து நாம செய்யக்கூடிய செயல்களால் வருவது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. சோ இந்த 5 விதமான இதுக்கு வந்து உட்பட்டதுதான் நம்முடைய வாழ்க்கை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நாம செய்யக்கூடிய கர்மங்கள் நம்ம கையில தான் இருக்கு. அதுவும் நாம் எந்த குணாதிசயத்தோடு இருக்கிறோமோ அதற்கேற்றவாறு நாம வந்து செயல்படுவோம். அதனால நமக்கு நன்மையும் விளையும், தீமையும் விளையும். சோ இந்த நன்மை தீமைகளை எல்லாமே நாம பகவான் வந்து எதையுமே வந்து அவர் தடுத்து நிறுத்துறது கிடையாது இல்லையா? நாம் ஆற்றி இருக்கக்கூடிய செயல்களை நாம தான் வந்து அனுபவிப்போம். அது நன்மை இருந்தா நன்மையை அனுபவிக்க போறோம், தீமையா இருந்தா தீமையை அனுபவிக்க போறோம். ஆனா பக்தர்கள் எப்பவுமே வந்து பகவானுடைய அருளால இருக்கிறதுனால நன்மை தீமைகள் எதுவா இருந்தாலுமே அவங்க அது வந்து பெருசா ஆஹ் பகவான் மீது பழி போட மாட்டாங்க. இது நம்முடைய கர்ம பலன். ஏன் நாம கூட இப்ப சொல்லிக்கிறோம் இல்லையா? நான் என்ன பாவத்தை செஞ்சேனோ தெரியல, இப்பெல்லாம் இப்படி இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு அந்த ஃபீலிங் வருது இல்லையா? ஆரம்ப கட்டத்துல அப்படி இருந்தாலும் இப்போ இதெல்லாம் இயற்கையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? நாம மட்டும் இல்ல, எல்லாருமே தான் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் பெருசா ஒண்ணு இங்க ஒன்னும் ரொம்ப மட்டும் தனித்து எதுவும் கஷ்டப்படலைங்க. சில பேர் சொல்லுவாங்க நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் விரலுக்கு தகுந்த வீக்கத்தை போல நாம நம்முடைய அதாவது எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறோமோ அதற்கேற்றவாறு நன்மையும் தீமையுமே இரண்டும் கலர்ந்த வாழ்க்கையை தான் நாம அனுபவித்துக் கொண்டிருக்கோம். ஆனா அந்த நன்மைக்கும் தீமைக்கும் மூல காரணம் நாம தான், நம்முடைய ஆசைகள் தான். நாம எவ்வாறு செயல்படுகின்றோம் என்பதை பொறுத்து தான் அது நன்மையா தீமையா அப்படிங்கிறது வந்து நமக்கு நிர்ணயிக்கப்படும். மேலும் உண்மையிலே கஷ்டம் என்பது நமக்கு பிற்காலத்துல பெரிய நன்மையாக வரலாம். இந்த காலகட்டத்துல அது நமக்கு கஷ்டமா இருக்கலாம். எப்படி பாண்டவர்கள் ஒவ்வொரு அடியிலுமே அவங்க வந்து கஷ்டத்தை தான் அனுபவிச்சாங்க இல்லையா? ஆனா இறுதியில் அவர்கள் வந்து இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தார்கள். அதுதான் மிகப்பெரிய நன்மை இல்லையா? ஒவ்வொரு கட்டத்திலுமே அவங்களுக்கு வந்து சோதனைகள் தான் இல்லையா? அந்த சோதனைகள் எல்லாம் அவங்க வென்று காட்டி தான் அவங்க வந்து மேன்மையுற்றார்கள். அதனால யார் ஒருத்தர் பகவானுடைய திருவடிகள் வந்து நித்தியமான அந்த வழி என்றது வந்து யார் நினைக்கிறார்களோ அவங்க என்றைக்குமே வந்து அழிவது கிடையாது இல்லையா?
ஸோ பகவத்கீதையிலுமே நாம படிக்கிறோம் இல்லை, என்னுடைய பக்தன் என்றும் அழிவடைவதில்லை என்று அறிவிப்பாயாக அர்ஜுனா அப்படின்ட்டு பகவானே சொல்றார் இல்லையா. ஸோ நெவர் பெரிஷபிள் அப்படின்ட்டு. ஸோ அப்போ நம்ம அந்த ஒரு நிலையை வந்து நாம புரிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில நாம வந்து அனைத்தையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு நம்ம முடியும். உண்மையிலே பகவத்கீதை பாகவதம் நம்மள வந்து இஸ்கான் மாத்தல. நம்மள இஸ்கான் ஹஸ் நாட் சேஞ்ச் அஸ். ஒன்லி பகவத்கீதை பாகவதம் தான் நம்மள வந்து மாற்றத்திற்கு நேரும். ஸோ தட் இஸ் த மீடியா. இஸ்கான் இஸ் த மீடியா. நமக்கு வந்து கொடுத்துருக்க ஒரு பிளாட்ஃபார்ம் அது. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பை டிஃபால்ட்டா நாம நம்முடைய செயல்பாடும் திறன்லையோ எதுலயோ ஒரு மாற்றம் இருக்கும்போது நமக்கு என்னவோ ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே படிச்சு புரிஞ்சு கேட்டு புரிஞ்சு வாழ்க்கையில நாம எப்படி வாழணும்ன்றத வந்து நாம தெரிந்து கொண்டு வாழும் பொழுது அப்ப நாம தெரிந்து வாழக்கூடிய அந்த பக்குவத்திற்கு வருகின்றோம். நன்மை தீமைகளை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மைக்கு வரும். மேலும் நம்ம கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசை வந்து நாம பக்குவப்படுத்துறோம். இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா. The destiny is made by the living beings in course of social intercourse. Everyone here wants to laud it. எல்லாருக்குமே நாம எந்த இடத்துல யார் நம்ம பேச்சு கேட்கறாங்களோ அந்த இடத்துல நாம தான் தலைவர் தலைவி இல்லையா. அண்ட் thus everyone creates his own destiny under the supervision. ஸோ அப்போ நாம் என்ன பண்றோம், நம்முடைய செயல்படும் திறனால நாம ஒரு இலக்கை நாம நிர்ணயித்து அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்களை வந்து அமைத்துக் கொள்கின்றோம். இறைவனும் அதற்கு வந்து அப்ரூவல் வந்து கொடுக்குறார். வித்தவுட் இஸ் அப்ரூவல் நாம் எதுவுமே பண்றது கிடையாது. ஏன்னா பகவான் எல்லா இடத்துலயுமே எல்லா சூழ்நிலையுமே நம்மளோட இருந்துட்டு இருக்காரு. அவரை மாதிரி கான்ஸ்டன்ட் கம்பேனியன் யாருமே கிடையாது இல்லையா. நம்ம தவறு எழுத்தாலும் நாம மறந்துருக்கலாம், பகவான் மறக்க மாட்டார் இல்லையா. நாம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி செய்த செயல் இன்னைக்கு நமக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா நம்ம அக்கௌண்ட் புக்ல கரெக்டா பகவான் வந்து நோட் பண்ணி வச்சிருப்பார். அதற்கேற்ற பலன்களை தான் நாம பெறுவோம். ஸோ ஏன்னா அவர்தான் நித்தியமான காலம். நா வேத கஷ்டித் பகவான் சிகிஷிதம் தாவேஹாமானஸ்ய நிர்ணாம் விடம்பனம் நாயஸ்ய கஷ்டித் தயிதோ அஷ்டி கர்த்தி சேத் தேவஸ்யாயஸ்மின் விஸ்மாமதித் நிர்ணாம். எஸ் வினிதா கேசை மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. वेद कश्चित् भगवन् ஒரு நிமிஷம், உங்களுடைய நெட்வொர்க் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அதனால ஒரு ஆங்கிள் வந்து பண்ணும்பொழுது நீங்க அதே இப்ப ஸ்லோகம் படிக்க வேண்டாம், டிரான்ஸ்லேஷன் பர்ஃபெக்ட் மட்டும் வாசி. ஓகே. எஸ் மாதாஜி. இப்ப கிளியரா கேக்குது. இந்த ஆங்கிள் அப்படியே இருந்து கண்டினியூவா பேசுங்க. எஸ் மாதாஜி. பகவானே, மனித செயலை போல் காணப்படும் உங்களுடைய திவ்யமான லீலைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவை வழி தவறி செய்கின்றன. உங்களால் ஆதரிக்கப்படும் பொருளோ அல்லது வெறுக்கப்படும் பொருளோ எதுவும் இல்லை என்றாலும் வெறும் கற்பனையால் நீங்கள் பாரபட்சம் கொண்டவரென மக்கள் நினைக்கின்றனர். பொருளுரை: வீழ்ந்த ஆத்மாக்களின் மீதுள்ள பகவானின் கருணை சமமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அவர் பகைமை பாராட்டக்கூடிய குறிப்பிட்ட நபர் ஒருவரும் இல்லை. பரம புருஷ பகவானை ஒரு மனிதராக கருதும் அந்த எண்ணமும் கூட தப்பானதாகும். அவரது திருவிளையாடல்கள் ஒரு மனிதனுடையதை போலவே காணப்படுகின்றன. ஆனால் உண்மையில் அவை தெய்வீகமானவையும் பௌதீக களங்கம் இல்லாதவையும் ஆகும். அவரது தூய பக்தர்களிடம் அவர் பாரபட்சம் உள்ளவர் என்று அறியப்படுகிறார். ஆனால் உண்மையில் சூரியன் எப்படி யாரிடமும் பாரபட்சம் கொள்வதில்லையோ அப்படியே பகவானும் ஒருபோதும் பாரபட்சம் உள்ளவர் அல்ல. சூரிய கதிர்களை பயன்படுத்துவதால் சில சமயங்களில் கற்களும் மதிப்புடையவை ஆகின்றன. போதிய அளவு சூரிய கதிர்கள் இருந்து அவனால் அவற்றை பார்க்க முடியாது. இருளும் ஒளியும் இருவேறு கருத்துக்களாகும். ஆனால் சூரியன் அதன் கதிர்களை பரப்புவதில் பாரபட்சம் கொண்டுள்ளது என்பதை இது குறிக்காது. சூரியனின் கதிர்கள் பொதுவானவை ஆகும். ஆனால் அவற்றை கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இதோ நான் படிக்கிறேன் மாதாஜி. படி படி. சில சமயங்களில் கற்களும் மதிப்புடையவை ஆகின்றன. ஆனால் குருடன் முன் போதிய அளவு சூரிய கதிர்கள் இருந்தாலும் அவனால் அவற்றை பார்க்க முடியாது. இருளும் ஒளியும் இருவேறு கருத்துக்களாகும். ஆனால் சூரியன் அதன் கதிர்களை பரப்புவதில் பாரபட்சம் கொண்டுள்ளது என்பது குறிக்காது. சூரியனின் கதிர்கள் அனைவருக்கும் பொதுவானவையாகும். ஆனால் அவற்றை கிரகிக்கும் முறையில் அல்லது திறமையில்தான் வேறுபாடு உள்ளது. பக்தி தொண்டானது பகவானின் விசேஷ கருணையை பெறுவதற்காக அவரை பொய்யாக புகழும் ஒரு முறை என்று மூடர்கள் நினைக்கின்றனர். உண்மையில் பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்கள் வியாபாரிகளை போன்றவர்கள் அல்ல. வியாபார நிறுவனம் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்து அதற்கு ஈடான பணத்தை பெற்றுக்கொள்கிறது. இத்தகைய ஒரு பண்டமாற்று மாற்றுக்காக தூய பக்தர்கள் பகவானுக்கு தொண்டு செய்வதில்லை. இதனால் பகவானின் முழு கருணையையும் பெற அவரால் முடிகிறது. துன்பத்தில் இருப்பவர்கள் பெரும் பொருள் தேவைக்காக உள்ளவர், கேள்வியுடையவர் அல்லது தத்துவவாதிகள் ஆகியோர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தற்காலிகமாக பகவானுடன் தொடர்பு கொள்கின்றனர். நோக்கம் நிறைவேறியதும் தொடர்பு முறிந்து விடுகிறது. துன்பத்தில் உள்ள ஒருவன் சிறிதேனும் சமயப்பற்று உள்ளவனாக இருந்தால் துன்பத்திலிருந்து மீள்வதற்காக பகவானிடம் வேண்டுகிறான். ஆனால் துன்பத்திலிருந்து மீண்டதும் பகவானுடன் எந்த தொடர்பையும் கொண்டிருக்க யாரும் விரும்புவதில்லை. பகவானுடைய கருணை அவனுக்கு காத்திருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள அவன் தயங்குகிறான். அதுவே ஒரு தூய பக்தருக்கும் கலப்படமுள்ள பக்தருக்கும் உள்ள வித்தியாசமாகும். பகவானின் தொண்டிற்கு முழு எதிர்ப்பை தெரிவிப்பவர்கள் அடர்ந்த இருளில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றனர். தேவைப்படும் பொழுது மட்டும் உதவியை நாடுபவர்கள் அவரது ஒரு பாதியை கருணையை மட்டுமே பெறுபவர்களாக உள்ளனர். மேலும் பகவானின் தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளவர்கள் அவரது முழு கருணையையும் பெற தகுதியுள்ளவர் ஆவர். பகவானின் கருணையை பெறுவதில் உள்ள இத்தகைய வேறுபாடு அதை பெறுபவரை பொறுத்த விஷயமாகும். பரம கருணாமூர்த்தியான பகவானின் பாரமற்ற இதற்கு காரணமல்ல. அவரது பரம கருணை வாய்ந்த சக்தியின் வாயிலாக இந்த ஜட உலகில் அவதரிக்கும் பொழுது அவர் ஒரு மனிதனை போல் செயல்படுகிறார். எனவே பகவான் அவரது பக்தர்களிடம் மட்டுமே பாரபட்சம் கொண்டவராக இருப்பது போல் காணப்படுகிறது. ஆனால் அது உண்மையல்ல. அவ்வாறு அவர் பாரபட்சம் உள்ளவராக காணப்பட்ட போதிலும் அவரது கருணை சமமாகத்தான் விநியோகிக்கப்படுகிறது. குருட்சேத்திர போர்க்களத்தில் பகவானின் முன்னிலையில் இறந்தவர்கள் அனைவரும் தேவையான தகுதிகள் இல்லாமலேயே முக்தி அடைந்தனர். எனவே பகவானின் முன்னிலையில் உடலை விட்டு பிரியும் ஆத்மா எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் தூய்மை அடைந்து விடுகிறது. எனவே அவ்வாறு இறந்தவன் ஆன்மீக உலகிற்கு ஏற்றம் பெறுகிறான். எப்படியாவது ஒருவன் தன்னை சூரிய ஒளியில் நிறுத்தி கொள்வானாயின் அதன் உஷ்ணத்தினாலும் ஊதா நிற ஒளிர்கதியினாலும் தேவைப்படும் நன்மைகளை அவன் பெறுவது நிச்சயம். ஆகவே பகவான் ஒருபோதும் பாரபட்சம் உள்ளவரல்ல என்பதுதான் முடிவாகும். பொதுமக்கள் அவரை பாரபட்சம் உள்ளவர் என்று நினைப்பது தவறானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஒரு வண்டர்ஃபுல் கொஸ்டின் உங்களுக்கு இதுல வரும். இறைவன் பாரபட்சமற்றவர் அப்படின்னு நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். அதுக்கான இந்த பர்பட்ல இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் நீங்க பகிர்ந்துக்கணும். ஓகே, ஸோ எப்படி சூரிய பிரகாசம் இல்லையா, சூரியனுடைய கதிர்கள் இந்த இடத்துலதான் விழணும் அந்த இடத்துலதான் விழணும்னு ஏதாவது பிளான் பண்ணி சூரியன் தன்னுடைய கதிர்களை திணிக்கிறாரா? கிடையவே கிடையாது. எல்லா இடங்களிலுமே அந்த சூரிய கதிர்கள் விழும் இல்லையா. அது போலதான் இறைவனுடைய கருணை எல்லா ஜீவன்களுக்குமே உண்டு. ஆனா அதுக்கு டைரக்டா விடக்கூடிய உங்களுக்கு அதிகமான ஒரு இல்லையா, நமக்கு விட்டமின் டி இதெல்லாமே நமக்கு கிடைக்கப்படுது. அதே ஒரு பார்ஷியலா நமக்கு கிடைக்கிறது இல்லையா, அதாவது பாதி அளவுக்கு தான் நமக்கு சூரிய கதிர் இருக்கு, பாதி நமக்கு இருளா இருக்கு அப்படிங்கிறது
அந்த அளவுக்கு தான் நமக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? அதே வந்து முழுசா டார்க்னஸ்ல இருக்கிறவங்க, இருள்ல இருக்கிறவங்களுக்கு சூரியன் இருந்தாலும் உள்ள வந்து எதுவுமே நமக்கு, இப்ப நம்ம உள்ளதான் உட்காந்துருக்கேன் நான் இல்லையா? இப்போ வெளியில சூரியன் பிரகாசம் இருந்தா நான் என்ன, எனக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது இல்லையா? சோ அது போல சூரியனுடைய பிரகாசம் எல்லாருக்குமே உண்டு. அது போல இறைவனுடைய அருள் வந்து எல்லாருக்குமே உண்டு. சோ அவர் என்ன பாரபட்சம் இல்லாம என்ன அருள் புரியணுமோ அது எல்லாமே புரியுறார். ஆனா பக்தர்களுக்கு வந்து அவங்க நேரடியாக இல்லையா தொடர்பு இல்லையா சம்பந்தத்தை வைத்துக் கொள்வதால அந்த பலன்கள் வந்து அவங்க வந்து கிடைக்கப் பெறுகிறார்கள். நல்முறையில் அவர்கள் கிடைக்கப் பெறுகிறார். எம் யாபி அந்த ஸ்லோகம் ஒன்று இல்லையா? நாம மேலும் வந்து நாம எந்த மாதிரி, அதாவது பகவான் இடத்துல நம்முடைய சமர்ப்பணத்தை எப்படி நாம வைக்கிறோமோ அதுக்கேற்றவாறு பலன்களை வந்து பகவான் நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய சமர்ப்பணம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கஷ்டமான காலத்துல மட்டும்தான் பகவானை போய் நினைச்சு எஸ் எனக்கு இதை செய்து கொடுங்கன்னு கேட்டா ஓகே, அந்த காலகட்டத்துல பகவான் வந்து நாம செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு செய்திடுறார் இல்லையா? மிச்ச நார்மல் டைம்ல நான் திரும்பி பாக்குறதே கிடையாது. அப்ப சாதாரணமான பலன் என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா பிரத்யேகமா நான் செய்யக்கூடிய அந்த பக்திக்கு வந்து பகவான் அந்த பக்திக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுத்துடுறார். ஓகே, இல்ல கண்டினியூஸா வந்து இப்போ சேவை பண்ணிட்டே இருக்கவங்களுக்கு வந்து அந்த இறைவனுடைய அருள் வந்து கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கும். இது வந்து நேரடி அந்த மாதிரி. ஸோ சில பேர் மழைக்கு கூட ஒதுங்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைம். ஸோ மழைக்கு கூட ஒரு கோவில் பக்கம் போகாதவங்க கூட இருக்காங்க. நாத்திகத்தன்மை அவங்களுக்கு வந்து பகவானுடைய பொதுவான பலன் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். அவங்களுடைய விதி பிரகாரம், அவங்களோட டெஸ்டினேஷன் பிரகாரம் அவங்க என்ன பலன்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கணுமோ அதை அத்தனையுமே அவங்க வந்து அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. அவங்க என்னவா நினைப்பாங்க, தான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்டு அவங்க வந்து செயல்படுவாங்க. இறைவன் இருக்கிறார், நம்மளை ரட்சிப்பார் அப்படிங்கிற உணர்வு கொண்டு அவங்க முயற்சி எடுத்து அதை வந்து வெளியில வரணும்னு யோசிக்க மாட்டாங்க இல்லையா? கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் நான் தான் கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி வந்து ஒரு வெற்றி பெற்றாலும் அது நான் தான் அந்த வெற்றியை வந்து அதாவது ஈட்டு கொண்டு வந்தேன், என்னாலதான் அந்த வெற்றி அடையப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஒரு டீம் எல்லாம் வேலை பண்ணாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துக்கோங்க. அந்த கிரிக்கெட் டீம்ல யாரோ ஒரு பிளேயர் வந்து நல்லா அடிச்சிருக்காங்க, அதனால என்னாலதான் இந்த கேமே வந்து முன்னாடி வந்தது அப்படிலாம் நான் வந்து சொல்லிக்குவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து தட் இஸ் எஃபர்ட்ஸ் எல்லாமே என்னோட இது. ஆனா உண்மையிலேயே எஃபர்ட் நாம போடுறோம், ஆனா நம்ம நிமித்த மாத்திரம் தான் போடுறோம்ன்ற அந்த தாற்பயத்தை வந்து நாம மறந்துடுறோம். இறைவன் என்ன வேண்டும், நாம் அதை வந்து செய்து முடிப்போம். சோ இறைவனுடைய கருணை எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்க பெறுகிறதோ அந்த அளவுக்கு நாம வந்து வாழ்க்கையில வந்து நல் மார்க்கத்துல வந்து செல்வதற்கான பாதை வந்து கிடைக்கும். இல்லைன்னா இறைவனுடைய கருணை இல்லைன்னா நம்ம எதையுமே நம்ம அடையவே பெற மாட்டோம் அப்படிங்கிறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ லார்ட்ஸ் மர்சி அப்பான் த ஃபாலன் சோல்ஸ் இஸ் ஈக்குவலி டிஸ்ட்ரிபியூட்டட். நம்ம எல்லாருமே தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான் இல்லையா? ஆனா நாம் என்ன பண்றோம், சில சமயங்கள்ல கடவுள் வந்து ஓர வஞ்சனை பாக்குறார் இல்லையா? அவர்களுக்கு மட்டும் நல்லா கொடுத்திருக்கார். ஏன் பக்தர்கள் கூட்டத்திலேயே கூட அந்த மாதிரிதான் ஒருத்தங்க வந்து ஸ்பிரிச்சுவல்ல வந்து மேன்மையா போயிட்டாங்கன்னாக்கா நாம இன்னும் கீழவே இருக்கும் அப்படின்னும் பொழுது அவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா அவங்களுடைய முயற்சி எப்படி, அவங்க சேவையினுடைய மகத்துவம் எப்படி, அவங்க எந்த பாவத்தை கொண்டு செய்யறாங்க பகவான் இடத்துல, எவ்வளவு தூரம் அவங்களுடைய சமர்ப்பணம் இருக்கு, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஆனா இதெல்லாம் நம்ம அனலைஸே பண்ண மாட்டோம். நாம ரெண்டு பேருமே ஒரே சமயத்துலதான் நம்ம அந்த பக்தி பாதையில தொடங்கி இருப்போம். ஆனா ஒருத்தவங்க வந்து மேல போயிருப்பாங்க, ஒருத்தவங்க இன்னும் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கூட இருக்கலாம். ஏன்னா அது அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய சமர்ப்பணம், அவங்களுடைய சேவை, இதனுடைய அடிப்படையில தான் அவங்க மேன்மையா போயிருப்பாங்க. ஆனா இவங்க வந்து ஒரு சாதாரண வகையில வந்து பக்தியை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. முயற்சி என்பது அவ்வளவு இருக்காது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு டைம் இருந்தா பக்தி, இல்லைன்னா நாம பௌதீகம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனா அப்படி கம்பேர் பண்ண மாட்டாங்க. நானும் பக்தி பண்றேன், அவங்களும் பக்தி பண்றாங்க, பகவான் அவங்களுக்கு மட்டும் அருள் கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கல. ஏன் டிவோட்டி கம்யூனிட்டில கூட இது உண்டு இந்த கம்பேரிஷன். எந்த இடத்துல நாம வந்து ஒருத்தர் ஒப்பிடுகின்றோமோ அந்த இடத்துல நாம பக்தியில முன்னுக்கு போகவே முடியாது. ஒருத்தரை போல ஒருத்தர் பக்தி கொள்ளவும் முடியாது. வி ஷுட் நெவர் கம்பேர். ஏன்னா ஒருத்தருடைய சமர்ப்பணம் வந்து வேறுபட்ட நிலைகள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனுமே வேறு, அவங்களுடைய குணாதிசயங்களுமே வேறு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்படும் விதத்திலுமே வேறுபட்டுதான் இருக்கும். அதனால வந்து ஒருத்தரை போல ஒருத்தர் நாம் என்னைக்குமே கம்பேர் பண்ணவே கூடாது. சோ இதனால என்ன ஆகுதுனாக்கா, இறைவன் வந்து பாரபட்சமாகிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? எனக்கு பகவான் அதாவது எனக்கு வந்து கொடுக்கல,
அப்படின்னு நினைக்கிறது. இன்னொருத்தரை பார்த்து நமக்கு பகவான் கொடுக்கலன்னு நினைக்க கூடாது. நம்ம பண்ணக்கூடிய முயற்சியில நமக்கு எதுவுமே வரலன்னு நினைச்சா கூட ஓரளவுக்கு நம்ம அவங்கள ஓகே சொல்லலாம் இல்லையா? நான் பக்தி பண்ற பகவான் அருள் எதுவுமே எனக்கு கிடைக்கலையேப்பா அப்படின்னு நினைக்கிறது வேற. ஆனா அவங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அது மிக மிக அதுதான் பொறாமை ஆக்சுவலி. ஸோ அந்த பொறாமை என்பது பக்தர்கள் இடத்துல வரவே கூடாது. பேசிக்கலி நாம எல்லாரும் பொறாமையோடு இருக்கக்கூடியவங்க தான். பக்திக்கு வந்த பிறகு அந்த பொறாமையினுடைய வீரியம் குறைந்து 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 0% வர வேண்டியிருக்கும். அப்பதான் நம்ம பக்தி பிளாட்ஃபார்ம்லயே இருக்கும்ன்றது அர்த்தம். எது வரைக்குமே நம்ம வந்து பொறாமை குணத்தோடு இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம இந்த பக்கம் எவ்வளவு நாம ஜபங்கள் சொல்லியும் இந்த பக்கம் நாம எந்த முன்னேற்றமே இருக்காது. அதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? So by utilizing the sun's rays, sometimes even the stones become valuable. Whereas a blind man cannot see the sun, although there is enough sun rays before him. Correct தானே? குருடனால வந்து கண்டிப்பா அது இருளா இருந்தாலும் ஒளியா இருந்தாலும் அதனுடைய வித்தியாசத்தை அவனால காண முடியாது இல்லையா? சூரியனுடைய ஒளி கதிர்கள் உண்டு. ரொம்ப அழகான உண்மை இது. ஸோ ஆவித்தியில இருக்கிறவங்களுக்கு இதை வந்து நாம கொடுக்கலாம். நாத்திக தன்மையில் இருக்கிறவங்களுக்கும் இதை நம்ம ஒப்பிட்டு சொல்லலாம் இல்லையா? கடவுள் இருக்கிறார் அப்படிங்கறத வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நேரடியா பார்க்க முடியாத அந்த கடவுள் வந்து கடவுளே இல்லை என்று அவங்க வந்து பேசுவாங்க இல்லையா? டார்க்னஸ் அண்ட் லைட் ஆர் டூ ஆப்போசிட் கன்செப்ஷன். இருள் என்பது அதாவது அஜ்ஞானத்திற்கும், பிரகாசம் என்பது ஞானத்திற்கும் அப்படிங்கிறது வந்து நாம படிச்சிருக்கோம். மேலும் சன் இஸ் த பார்ஷியல், அதாவது டசன்ட் மீன் தட் சன் இஸ் பார்ஷியல் இன் டிஸ்ட்ரிபியூட்டிங் இட்ஸ் ரேஸ். அப்படின்னா இருள் இருக்க இடத்துல வந்து சூரிய கதிர்கள் வந்து நான் பிரகாசத்தை கொடுக்க மாட்டேன்னு சூரியன் எப்பயாவது சொல்றாரா? கண்டிப்பா கிடையாது. அவர் பாரபட்சமின்றி எல்லா இடத்துலயுமே அவருடைய சூரிய கதிர்களை பரப்பிடுறார். ஸோ சன்ரைஸ் ஆர் ஓப்பன் டு எவ்ரி ஒன், எல்லாருக்குமே. பட் த கெப்பாசிட்டிஸ் ஆஃப் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய இதுதான் நமக்கு வேறுபட்ட நிலைகள். ஸோ ஆனா முட்டாள்கள் வந்து இவ்வாறு தான் நினைப்பாங்க. ஃபூலிஷ் பீப்புள் திங்க் த டிவோர்ஸ் சர்வீஸ் இஸ் ஃபிளாட்டரிங் த லார்ட் டு கெட், அதாவது விழுந்து விழுந்து வணங்கி பகவான்கிட்ட கருணை பெறதுக்காக தான் இவங்க விழுந்து விழுந்து வணங்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே ஆரம்ப கட்டத்துல ஒருவேளை நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை வந்து எதிர்கொள்ள முடியாம திறனற்றவர்களாக இருந்து கூட நாம பகவானுடைய திருவடிகளை நம்ம விழுந்து சரணாகதி அடைஞ்சிருக்கலாம். ஆனா அதே மாதிரி மனப்பக்குவம் வந்து ரொம்ப ஆண்டு காலம் நம்ம பழகின பிறகு இறைவன்கிட்ட வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலையில இருந்து அதே மாதிரிதான் கடைசி வரைக்கும் நாம் இருப்போமான்னா கிடையாது இல்லையா? ஒரு காலகட்டம் வரும்பொழுது இறைவன் மீது நமக்கு அன்பு என்பது கண்டிப்பாக வரும். அப்ப எதையுமே எதிர்பார்க்காம அவரிடத்துல நாம பக்தி கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் தானாக அமைப்பெறும். இது எதனால வரும்னா பழக்கத்தினாலதான் இல்லையா? நல்லதும் தீயதும் கூட நாம எவ்வளவு உறுதி கொண்டு அதை பழகுறோமோ இல்லையா? ஒருத்தர் சிகரெட் பிடிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆரம்ப கட்டத்துல அவர் பிடிச்சிருக்காரு. ஆனா அதே ஒரு ஃப்ரெண்டு கூட ஒரு மாசம் 2 மாசம் அவரோட போயிட்டு சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் அவரை விட இவர் ஜாஸ்தியா சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவார் இல்லையா? பயிற்சி. அது போலதான் நம்ம எந்த சங்கத்துல இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல நல்ல சங்கத்துல இருக்கணும், நம்ம நற்சங்கத்துல சாது சங்கத்துல இருக்கணும். அப்ப நம்முடைய குணாதிசயங்களிலுமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து காண முடியும். அதே நம்ம பௌதிகவாதிகளோடையே இருந்தோம்னா அதே குணாதிசயங்கள் தான் கடைசி வரைக்குமே நமக்கு கண்டினியூ ஆகும் இல்லையா? A mercantile house renders service to someone to exchange for the values. The pure devotee பண்ண மாட்டாங்க. அதாவது வியாபாரம் கிடையாது. பக்தி என்பது வியாபாரமே கிடையாது இல்லையா? பக்தி என்பது மனஸ்பூர்த்தியா நம்ம எடுத்துட்டு போகிறது. உள்ளத்துல இருந்தா மட்டும்தான் பக்தியை வந்து கொடுக்க முடியும் முழுமையா. இல்லைன்னா அது ஈடுபாடு இல்லாம சீக்கிரமாவே அது வந்து துண்டித்து விடும். நம்மளோட தொடர்பே இருக்காது, பக்தி பண்ண முடியாது. ஸோ சம்பந்தம் ஏற்பட்டால் மட்டும்தான் நம்ம கண்டினியூஸா பக்தியை வந்து செய்ய முடியும் இறைவனிடத்துல. அதற்கு பயிற்சி உதவி பெறுகிறது. ஆரம்ப கட்டத்துல நமக்கு பக்குவம் இல்லைன்னாலும் பிற்காலத்துல நமக்கு ஒரு பக்குவம் வந்து நல்லா கிடைக்க பெறுகிறது. ஆனா நம்ம இந்த இடத்துல சொல்றது ரொம்ப அழகா, factually pure devotees who are engaged in transcendental loving service of the Lord are not mercantile community. இது அழகான வார்த்தை. வியாபாரமயமாக்க பக்தி வந்து என்னைக்குமே வியாபாரமயமாகவே கூடாது. நம்ம தேவர்களிடத்துல செய்யறது அதுதான். அவங்க கிட்ட நம்ம அந்த வேலைதான் நம்ம செய்யறோம். அவங்களுமே வந்து பௌதிக சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். பகவானை போல பௌதிகத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில் கிடையாது. அதுதான் டிஃபரன்ஸ் தேவர்களுக்கும் பகவானுக்கும். அந்த ஒரு வேறுபாடை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ் above the 3 modes,
தேவர்கள் வந்து இந்த முக்குணங்களிலுமே அவர்களுமே கட்டுப்பட்டவர்கள். என்னதான் அவங்க சத்துவ குணத்துல நிலை பெற்றிருந்தாலும் அவங்களுமே வந்து சில சமயங்கள்ல வந்து தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான் இல்லையா? அப்போ அவங்களுடைய குணாதிசயம் மாறுபட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்குமே உண்டு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ ஆனா பக்தன் அப்படி கிடையாது. பக்தன் எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். குச்சேலரை எடுத்துக்கோங்க, சுதா இல்லையா? சோ அவர் எவ்வளவு வறுமையில இருந்தார். சோ அவருடைய மனைவி வந்து போய் கொஞ்சமா பொருள் வாங்கிட்டு வரலாம், உன்னுடைய நண்பர் தானே கிருஷ்ணரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த அழுக்கான அந்த அந்த துண்டுல இல்லையா, மேல் துண்டுல வந்து ஒரு மூலையில வந்து சிறிய அவலை வந்து வீட்டுல செய்து அதை வந்து அரிசியில இருந்து தட்டி அதுக்கப்புறம் வந்து அதை முடிச்சு போட்டு அனுப்பியிருப்பாங்க இல்லையா? அங்கே வாயில் காவலன் வந்து உள்ள விட மாட்டான். சோ அப்போ குச்சேலர் சொல்வார், நான் அவருடைய நண்பரார் குச்சேலர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதை போய் கண்ணன் சொன்னோடனே கண்ணன் இல்ல அவங்களை அனுப்பி விடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள துவாரகையில இருக்கும் பொழுது போகும்பொழுது அவர் போன பிறகு அவருக்கு ஒரு பிராமணருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அத்தனை மரியாதையுமே பகவான் கொடுத்தார் இல்லையா? அவர் எதுவுமே கேட்கல இல்லையா? குச்சேலர் எதுவுமே கேட்கல. எதுவுமே கே மனைவி என்னதான் சொல்லி அனுப்பியிருந்தாலும் பகவான்கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பக்குவம் இல்லையா? சோ அவர் ஏதோ ஒளிச்சு வைக்கிறாருன்றது மட்டும் அவருக்கு தெரியும். கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன எதற்காக குச்சேலர் வந்திருக்காருன்னு தெரியும். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் கேட்கறதே இல்லை. எனக்காக நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னும் பொழுது அவர் ரொம்ப வெட்கப்பட்டு அந்த அழுக்கான அந்த துண்டுல இருக்கக்கூடிய அந்த அவலை வந்து அவர் வந்து வாங்கி ஒரு பிடி போட்டப்பே அவங்க வீடு வந்து நல்ல ஒரு செழுமையான ஒரு நிலைக்கு சென்றது. ஆனா அடுத்த இதுக்கு வந்து போடும்போது ருக்மணி தாயார் போட வேணாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாமளே அங்க போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துரும்ட்டு இல்லையா? சோ அப்படி இந்த கடைசி வரைக்குமே எதுவுமே கேட்காமலே குச்சேலர் வந்து திரும்பி வந்துருவார் இல்லையா? அதுதான் ஒரு பக்தனுடைய இது சாக்கிய ரசத்துல வந்து இருக்கக்கூடிய பக்தி அது இல்லையா? நண்பன் எனக்கூடியதுல சோ எதையுமே கேட்காம வந்து திரும்பி வரக்கூடிய அந்த இது வந்து அன்பு கொண்ட உள்ளங்கள்ல மட்டும்தான் இருக்கும். எதிர்பார்ப்பற்ற நிலையில இருக்கிறது தான் பக்தி. எதிர்பார்ப்புகளோட செய்யறது வந்து வியாபாரம். நான் பகவானுக்கு இதை பண்ணேன் இல்லையா, நான் இன்னைக்கு வந்து பகவானுக்கு இந்த அபிஷேகத்திற்கு பண்ணேன், இந்த அன்னதானத்துக்கு பண்ணேன், இதெல்லாம் செஞ்ச பகவான் எனக்கு ஏதாவது செய்வார் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது தவறு இல்லையா? அது ரொம்ப ரொம்ப தவறு. நமக்கு வந்து இறைவன் மீது பக்தி கொண்டு இறைவனுக்கு தொண்டு ஆற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாம் செயல்படும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. சோ மேலும் சில பேர் வந்து நீதி, அதாவது அர்த்த இல்லையா, அதாவது துயருற்றோர், அவங்க துயருக்காக பகவான்கிட்ட வந்து பிரார்த்திச்சு அதுல இருந்து அவங்க வந்து ஈடுபடுவாங்க. அதற்காக அவர்கள் வந்து பகவானுக்குவாக தொண்டு புரிவாங்க. சோ இது நீடு பேசிஸ் இல்லையா? சோ மிச்ச டைம்ல வந்து சாதாரணமா இருக்கிறது, ஆனா தேவைப்படும் போது பகவானை வந்து உபயோகப்படுத்துறது. சில பேர் சதா சர்வகாலம் பகவானை வந்து வேண்டி வேண்டி பெறது, அது வேறு இல்லையா? எப்பவுமே இது வேணும் அது வேணும் இது வேணும் அது வேணும் கேட்கற சில பேருக்கு வந்து எது தேவையோ அதை மட்டும் கேட்டு கேட்டு பெறது. சோ அப்படின்னா பார்ஷியலி. ஆனா பக்தர்கள் வந்து முழுமையாக தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இந்த 3 பேரை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. மிக்சட் டிவோட்டி, பியோர் டிவோட்டி, நியோஃபைட் டிவோட்டி இல்லையா? 3 நிலைகள் வந்து சொல்லப்படுறது. தோஸ் ஹூ ஆர் கம்ப்ளீட்லி அகைன்ஸ்ட் தி சர்வீஸ் ஆஃப் த லார்ட், அவங்க எப்பவுமே அதாவது அஜ்ஞானத்துல இருக்கக்கூடிய நாத்திகவாதிகள். அண்ட் தோஸ் ஹூ ஆஸ்க் ஃபார் லார்ட்ஸ் ஃபேவர் ஒன்லி அட் த டைம் ஆஃப் நெசசிட்டி, பார்ஷியல் இல்லையா? மர்சி. அண்ட் தோஸ் ஹூ ஆர் 10% என்கேஜ் இன் த சர்வீஸ், எதையுமே எதிர்பார்க்காமல் 100% தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு பகவானின் தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் பகவான் வந்து 100% கருணை வந்து புரிகிறார். So such partiality in receiving the Lord's mercy is relative to the recipient. அப்படின்னா நாம் எந்த இதுக்கு எம் வாபி, அதுதான் அந்த ஸ்லோகம். ஒரு நிமிஷம். எம் வாபீஸ்வரன் பாவம் முக்த கலேவரமா, அது என்னது? ஜெகத்யந்தே கலேவரம் தம் தம் ஏ வேதி கௌந்தேய. ஒரு நிமிஷம், அதுதானான்ட்டு ஒரு வாட்டி பார்த்து. இது வந்து எந்த நிலை, வாட் எவர் ஸ்டேட் பீயிங் ஒன் ரிமெம்பர்ஸ் when he quits the body, இது இல்ல. சோ அதாவது இன்னொரு ஸ்லோகம் அது based on surrender. I will based on ஸ்லோகம்
BJP. சரி. ஒரு நிமிஷம். அது நம்ம எந்த அளவுக்கு சரணாகதி அடையணுமோ அதற்கேற்ற பலன்களை வந்து நாம பகவான் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் அது. ஓகே, எனக்கு டக்குன்னு அது ஞாபகம் வரல. ஒரு நிமிஷம். ஸோ அது சர்வதர்மான் பரித்யஜ்யம் அது இல்லை, இது கிடையாது, இன்னொரு ஸ்லோகம். ஓகே, ஸோ நான் அதை பார்த்துட்டு சொல்றேன் அந்த ஸ்லோகம். ஓகே, அப்போ அந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பகவானிடத்துல நம்பிக்கை கொண்டு சரணாகதி அடைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பகவான் நம்மள ரட்சிக்கிறார். உங்களை காப்பாற்றுபவனாக இருக்கின்றேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்லோகம் பொறுமாறு. ஸோ எனக்கு அந்த லெவல் 1ல நிறைய சொல்லி தான் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருந்தது. எவ்வளோ லெவல் 1 ப்ரீச் பண்றோமோ அவ்வளவுமே நமக்கு மைண்ட்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு நான் லெவல் 1 எடுத்து, இல்லையா? ஸோ such partiality in receiving Lord's mercy is related to the recipient. ஸோ அதாவது நம்ம பகவான்கிட்ட பெறக்கூடிய அந்த அருள் வந்து முழுமையானதா இல்ல பாதிதான் நமக்கு கிடைச்சதா அப்படின்றது எல்லாமே நாம பகவானிடத்துல கொண்டிருக்கக்கூடிய பக்தியின் மூலியமா தான் நமக்கு தெரிய வரும். முழுவதுமாக அவரையே நம்பி நாம் சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக பகவானும் முழுமையாக நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். நமக்கு வேண்டும் என்றும் போது மட்டும் நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம்னா அதுக்குமே பகவான் வந்து கருணை புரிகிறார், இல்லையா? சோ சுத்தமாவே நம்ம வந்து இது பண்ணலன்னாக்கா ஒண்ணுமே கிடையாது. ஓகே, so when Lord descends to this material world by his all merciful energy தான், அப்புறம் மாதிரி கருணை யாருக்குமே கிடையாது, இல்லையா? Despite such an apparent manifestation, this mercy is equally distributed. சூரிய கதிர் மாதிரி எல்லா இடத்துலயுமே அவருடைய அருள் வந்து வியாபித்திருக்கு. குருக்ஷேத்திர போர்லயுமே வந்து எல்லாரும் யாரெல்லாம் மரணித்தார்களோ irrespective ஆஃப் அவங்களுடைய புண்ணிய பாவங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு அனைவருக்குமே மோட்சத்தை வந்து கொடுத்தார் பகவான், இல்லையா? ஸோ யாரெல்லாம் அந்த குருஷேத்திரத்துல இறந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே மோட்சம் என்பது உண்டு அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி வந்து பகவான் வந்து கொடுத்துறார். அதன் பிரகாரம் எல்லாருக்குமே அந்த இடத்துல வந்து மோட்சத்திற்கான மார்க்கம் வந்து கிடைச்சது. somehow or other if someone puts himself in open in race, அது மாதிரி நாமளுமே பக்தியில வந்து இறைவன் தாழை பணியும் பொழுது எப்படி சூரியனுடைய கதிர்களுக்கு முன்னாடி நாம போய் நின்றா நமக்கு அந்த வெப்பத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மை நமக்கு விட்டமின் டி எல்லாம் நமக்கு கிடைக்குமோ அது போல நாமளும் பகவானுடைய பாதங்களை நாம் தாழ்பணியும் பொழுது கண்டிப்பாக பகவானுடைய அருளை நாம பெறுகின்றோம். அதனால பகவான் எப்பவுமே வந்து பாரபட்சம் கொண்டவர் கிடையாது. நாம அவரிடத்தில் எந்த அளவுக்கு சமர்ப்பணம் கொடுத்திருக்கோமோ அதற்கேற்றவாறு நமக்கு வந்து அருள் வந்து கிடைக்கப்பெறும். இதுதான் உண்மை. இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஜன்ம கர்ம ச விவஸ்வாத்மன் அஜ்யாஷ் கர்த்துர் ஆத்மனஹ த்ரியா நிர்சிஷோ யாதசூஹு தத் அத்யந்த விடம்பனம். எஸ், புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்சத்தின் ஆத்மாவே, தாங்கள் செயலற்றவர் என்ற போதிலும் செயல்படுகிறீர்கள். தாங்கள் பிறப்பற்றவராகவும் ஜீவ சக்தியாகவும் இருப்பினும் பிறப்பை ஏற்கிறீர்கள். நீங்கள் மிருகங்கள், மனிதர்கள், முனிவர்கள் மற்றும் நீரினங்கள் ஆகியோருக்கு இடையில் அவதரிக்கிறீர்கள். உண்மையில் இது திகைப்பு ஊட்டுவதாகும். பொருளுரை: பகவானின் தெய்வீக லீலைகள் குழப்பமானவையாக மட்டுமின்றி முரண்பாடு உள்ளவையாகவும் காணப்படுகின்றன. அதாவது அவை அனைத்தும் மனிதனின் சிந்தனை சக்திக்கு எட்டாதவையாகவும் அவை பகவான் எங்கும் பரவியுள்ள பரமாத்மாவாக இருக்கிறார். இருப்பினும் அவர் மிருகங்களுக்கு இடையில் பன்றியின் உருவிலும், ராமர், கிருஷ்ணர் முதலான உருவங்களில் மனிதனைப் போலவும், நாராயணை போன்ற ஒரு ரிஷியின் உருவிலும், மேலும் மீனை போன்ற நீர்வாழி பிராணியின் உருவிலும் தோன்றுகிறார். இருப்பினும் அவர் பிறப்பற்றவர் என்றும் அவர் செய்ய கிடப்பது ஒன்றுமில்லை என்றும் கூறப்படுகிறது. பரபிரமனால் செய்யப்பட வேண்டியது ஒன்றுமில்லை என்று கருதி மந்திரம் கூறுகிறது. அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ ஒருவரும் இல்லை. அவருக்கு பல வகையான சக்திகள் உள்ளன. அவரிடமுள்ள தானாக செயல்படும் அறிவு, பலம் மற்றும் செயல் ஆகியவற்றினால் அனைத்தும் அவரால் பூரணமாக நிறைவேற்றப்படுகின்றன. பகவானின் உருவங்கள், செயல்கள் ஆகிய அனைத்தும்
நமது சிந்திக்கும் ஆற்றலுக்கு புலப்படாதவை என்பதையும், மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால் அவரால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை என்பதையுமே கூற்றுகள் நிரூபிக்கின்றன. எனவே யாராலும் அவரது சக்தியை சரியாக கணக்கிட முடியாது. பகவானின் ஒவ்வொரு செயலும் சாதாரண மனிதனுக்கு திகைப்பூட்டுவதாக உள்ளது. வேத அறிவினால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவருடன் நெருக்கமான உறவு கொண்டுள்ள தூய பக்தர்களால் அவரை சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். எனவே அவர் மிருகம் முதலான ஜீவன்களுக்கு இடையில் தோன்றிய போதிலும் அவர் ஒரு மிருகமோ அல்லது மனிதனோ அல்லது ரிஷியோ அல்லது மீனோ அல்ல என்பதை பக்தர்கள் அறிவர். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நித்தியமான பரமபுருஷராகவே இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்ட்டு மாடியில வந்து வாசித்தேன் மாதாஜி. நான் ஒரு நாடோடி மாதாஜி. நான் ஒவ்வொரு இடமா பகவான் என்னை அலைவிக்கிறாரு. இப்ப மக வீட்டுல இருக்கேன், அவளுக்கு சோமலேன்ட்டு. உள்ள இருந்தா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் மாடிக்கு வந்தா மாடியில ஏதாவது டிஸ்டர்பன்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி எல்லாமே இறைவனுடைய அவர் கருணை தான் மாதாஜி. அவர் கருணை எனக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. You are able to speak, you are able to read in this age. That itself is without the blessings of Supreme we cannot do. இல்லையா? எனக்கு தெரியாது மாதாஜி. ஆமா மாதாஜி, எனக்கு முடியலன்னு பார்க்க வந்தா மாதாஜி. அவ வந்து ரொம்ப பயங்கரமான ஃபீவர்ல படுத்துக்கிட்டா. நான் இங்க வர வேண்டியது வந்துருச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நீங்க ஒரு ஸ்லோகம் தேடினீங்கல்ல மாதாஜி, 9.29 பாருங்க. சமோக சர்வபூதேஷு நமே 9.29. அது கூட இல்ல மாதாஜி. அதுல வருதுதானா பாரபட்சம் இல்ல. அது ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ். ஆனா நான் எந்த அளவுக்கு, அதாவது என்னிடத்தில் எந்த அளவுக்கு சரணாகதி அடைகிறார்களோ அந்த அளவுக்கு நான் அவர்களுக்கு பலன்களை கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். கடைசியில வருமா மாதாஜி? இப்ப அது எந்த சாப்டர்லன்னு எனக்கு தெரியல மாதாஜி. கடைசியில தான் வந்தது அந்த மாதிரி ஒரு 17. ஓகே, அது லெட் மீ செக். அது கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். அதுதான் சர்ச் பண்ண நான் கிடைக்கல. ஐ திங்க் எல்லா ஸ்லோகத்தையும் ஒரு வாட்டி அடிச்சாதான் மேபி 6th சாப்டர்ல இருந்து பார்க்க வேண்டியிருக்கும். 6th 7th 8th எங்கேயோ ஒரு இடத்துல தான் வரும். ஸோ லெட் மீ செக் அவுட். நானே கண்டுபிடிச்சு நாளைக்கு சொல்றேன். இது நாட் அன் இஷ்யூ. தேங்க்யூ ஃபார் யுவர் parallel search. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் தான். ஓகே, ஸோ பகவான் எல்லா இடத்துலையுமே இருக்கார். ஆனா அதை நம்ம உணரக்கூடிய அந்த பக்குவம் தான் நமக்கு கிடையாது இல்லையா? அவர் வந்து நரசிம்மராக தோன்றினார் இல்லையா? வாமன அவதாரம், வாராக அவதாரம், மத்ஸ்ய அவதாரம், இப்படி அநேக அவதாரங்கள் எல்லாமே லீலைகள் எல்லாம் பண்ணியிருக்கார் பகவான் வந்து இல்லையா? அம்சங்கள் இல்லையா? இந்த மாதிரி எல்லாமே அவர் பண்ணியிருக்கார். ஆனா ஒன்றோடு ஒன்று சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னுக்கு பிறனாக இருக்கிற மாதிரியே தோன்றும். ஆனா அனைத்திற்குமே காரணங்கள் என்பது உண்டு. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து பக்குவம் வந்து கிடையாது ஆக்சுவலி. ஸோ இங்க பார்க்கும்போது நோ ஒன் இஸ் ஈக்குவல் டு கிரேட்டர் தான். இது எதுக்கு சொல்றாங்கன்னாக்கா, நம்ம இது ஸ்ருதி மந்திரங்கள் பிரகாரம் பகவான் வந்து இந்த இடத்துல எதுவுமே அவர் செய்ய வேண்டிய வேலை எதுவுமே கிடையாது. அவருக்கு எல்லாமே இருக்கிறது. நாம அவருக்கு உணவு படைத்து தான் அவர் உணவு சாப்பிடணும்னு கிடையாது. இட் இஸ் பிகாஸ் நமக்கு பாவம் நீங்கப்பட்ட உணவு ஒரு பிரசாதம் வந்து அவருடைய இது பிரசாதத்தை நாம வந்து ஸ்வீகரிக்கிறோம். அதனால நாம மேலும் மேலும் தவறு இழைக்காத ஒரு நிலைக்கு நாம தள்ளப்படுறோம். அதுக்காக தான் நாம பாவம் நீங்கிய உணவை நாம எடுத்துக்கிறோம். இன்னும் போக போக நம்ம தவறுகள் எல்லாம் இழைக்காம போகணுன்றதுக்காக நாம செயல்படுறோம். உண்மையிலேயே பகவானுக்கு எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம எல்லாத்தையுமே அவர் மேல பாரத்தை போட்டு செய்யும் பொழுது என்ன ஆகுனாக்கா, நம்மளை விட அவருக்கு தான் நிறைய டென்ஷனே. ஏன்னா நம்மளை எந்த விதத்துல எப்படியெல்லாம் நம்ம அவர் ரட்சிக்கணும்ன்றது எல்லாமே அவருடைய பக்கெட்ல விழுந்துருது இல்லையா? அவருடைய பொறுப்புல விழுந்த பிறகு நம்ம வந்து முழுசா அவரை நம்பி நம்ம விழுந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அவருக்கு தான் ஆங்ஸைட்டி,
எல்லாமே இருக்கும். நமக்கு எதுவுமே கிடையாது. நமக்கு எந்த பாதை கொடுத்தா நம்ம நல்ல ஒரு நிலைக்கு போவோம் அப்படிங்கிறது எல்லாமே அவர் பார்த்து பார்த்து நமக்கு செய்வார். ஆனா அதே நாம செய்யறோம்னு நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா எல்லா பொறுப்பும் நம்ம தலைமையில வச்சிருப்போம். அதனால தான் பிரஷர், பிபி, சுகர் எல்லாமே வர்றதுக்கான காரணம். ஒரு காலகட்டங்கள் என்று வரும்பொழுது அனைத்தையும் இறைவன் தாழ் பணிந்து விடுவது என்பது நமக்கு ஆரோக்கியத்துல வந்து எவ்வளவோ அதாவது அதிகபட்சமான ஒரு நற்பலனை நமக்கு கொடுக்கும். உண்மையிலே ஸ்பிரிச்சுவாலிட்டி வில் கிவ் குட் ஹெல்த் ஆல்சோ. ஆனா அதை காலம் கடந்த பிறகு நம்ம ஆரம்பிக்க கூடாது. நான் இப்ப ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ணிட்டு இருக்கேன், 70 வயசு 80 வயசு, எனக்கு பிபி சுகர் இருக்கு, அதெல்லாம் நல்லா ஆகலையே நம்ம எதிர்பார்க்க கூடாது. அது தவறு. இந்த பாடி ஆல்ரெடி ஒரு பர்டிகுலர் இதுக்கு வந்து அக்கஸ்டம் ஆயிடுச்சு இல்லையா. ஒரு சிறு பிராயத்திலேயே பண்ணோம்னா அது எல்லாமே வந்து எவ்வளவோ மேனேஜ் ஆயிடும். ஆனா அதே வந்து வயோதிக காலத்துல நம்ம பக்தி பண்ணோம்னா உடல் உபாதைகள் கலந்துதான் நம்ம வந்து செயல்படணும் இல்லையா. அந்த உடல் உபாதைகள் என்பது முன்னாடி நம்ம செய்திருந்த செயல்களுடைய விளைவுகள் தான். நம்ம எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை, லிவிங் ஸ்டைல் எல்லாமே நம்ம வச்சிருந்தோமோ, லைஃப் ஸ்டைல், அதை வச்சுதான் நமக்கு இந்த உடல் வந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்கு. இப்ப அதை மீண்டும் மாத்தி அமைக்கணும்னா நம்ம உடல் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல நிறைய வேலை செய்யாது இல்லையா. அதுவுமே வந்து நிறைய உழைச்சு ஓடா போயிடுது. அது கூட உள்ளுக்குள்ள ஆர்கன்ஸ் இல்லையா, எவ்வளவு ரன் பண்ணும். அதுவும் அது போல ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நம்மளால வந்து மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதுக்குதான் இந்த உபவாசங்கள் எல்லாமே நமக்கு உதவுறது. இந்த உபவாசங்கள் எல்லாமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கறதுக்கும் உடல் மனசு எல்லாமே வந்து ஒரு ஒருநிலைப்படுத்துறதுக்குமே இந்த பக்குவம் நம்ம இன்னும் மேலும் மேலும் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையில வந்து முன்னேற்ற பாதையில போகிறதுக்கு வந்து இந்த உபவாசங்கள் வந்து மேலும் அந்த உபவாசம் வந்து இறைவனுக்காக ஆற்றும் பொழுது அதுவே இறைவனை எண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்துல இருந்தா கண்டிப்பா உபவாசம் வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான் இல்லையா. சோ இந்த ஓய்வு கொடுக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஆர்கன் கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து மீண்டும் வந்து புத்துணர்வோட வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் இல்லையா. இல்லைன்னா எப்பவுமே போட்டுட்டே திணிச்சுட்டே அதுவும் கிரைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதுவுமே இல்லையா. அதுக்கப்புறம் அதுவும் எக்ஸ்கிரீட் பண்ணணும். இது எல்லாமே ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம வந்து கொஞ்சம் நம்ம உடல் கட்டுப்பாடு, நாள் கட்டுப்பாடு இல்லையா, மனக்கட்டுப்பாடு, இது எத்தனையுமே வந்து ஒருநிலைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இல்லையா. ஸோ வாய், வயிறு மற்றும் பிறப்பு உறுப்புகள் இந்த மூன்றுமே ஒரு கோட்ல இருக்கிறது. இந்த மூன்றுமே வந்து பக்குவம் அடைஞ்சாலே நம்ம எல்லாம் பக்குவம் அடைஞ்ச மாதிரி தான். வாயால சாப்பிட்றதும் பேசுறதும் கண்ட்ரோல், சாப்பிட்றது நம்ம வயிற்றுக்கு வந்து கண்ட்ரோல் இல்லையா. இதனுடைய இம்பாக்ட் தான் நம்முடைய புலன் நுகர்ச்சி செயல்களுமே வந்து பக்குவம் அடையும். இதுல என்ன நம்ம போடுறோமோ அதுக்கு ஏற்றவாறு தான் நம்முடைய செயல்படும் திறனே இருக்கிறது ஆக்சுவலி. ஸோ தேர்ஃபோர் நோ ஒன் கேன் கால்குலேட் இம் எக்ஸாக்ட்லி. பகவானுடைய செயல்பாடுகள் அது எல்லாமே நம்மளால வந்து கணக்கு போட முடியாது. ஓகே. ஸோ அவருடைய செயல்படும் விதம் யாராலுமே புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. அதனால நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம சிரவணத்தின் மூலியமாக கேட்டு அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அவ்வழியே நம்ம சென்று அதை உணரக்கூடிய பக்குவத்திற்கு நாம எடுத்துட்டு போகணுமே ஒழிய நம்ம வந்து விதண்டவாதத்தோட நாம பேசக்கூடாது. ஓகே. யூ கேன் பி ஈஸிலி அண்டர்ஸ்டுட். ஆனா சுலபமாக பகவானை வந்து ஒரு பக்தர்களால, தூய பக்தர்களால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்க சம்பந்தத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க, உணர்ந்தறிந்திருப்பாங்க. ஸோ ஆரம்ப கட்ட பக்தருக்கு அது கண்டிப்பா தெரியாது. ஆனா அதை பழக பழக அவங்களுக்கு அது தெரிய வரும். The devotees therefore know although he appears among us. பகவான் இப்போ வாராக, அதாவது வாராகனாலே என்ன, கன்றி என்றாலே அது தேவையற்ற அதாவது கழிவுகளை தான் சாப்பிடும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. ஆனா பகவான் அந்த கழிவான இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த ஹிரண்யாக்ஷன் வந்து பூமண்டலத்தை வந்து தள்ளி போட்டதுனால அதை வந்து எடுக்கணும்ன்றதுக்காக பகவான் அந்த அவதாரத்தை எடுத்து அவருடைய நம்ம தேர்ட் கேண்டோலயே படிச்சிருக்கோம் இல்லையா. தேர்ட் கேண்டோல பாகவதம் படிக்கும் பொழுது ரெஸ்பிரேஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இந்த வேர்வை துடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய நறுமணம் வந்து அவ்வளவு இதுவா இருந்ததுன்ட்டு நீல வாராகம், ஸ்வேத வாராகம் பத்தி நம்ம படிக்கும்பொழுது இதை படிச்சிருக்கோம். ஓகே. ஸோ நார்மலான ஒரு பன்றிக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் வந்து கண்டிப்பா கிடையாது. சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் வந்து நரசிம்ம அவதாரத்துல கிடையாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே. So he is not an animal, nor a man, nor a rishi, nor a fish. He is eternally the supreme Lord in all circumstances. எல்லா சூழ்நிலையிலுமே அவர் நித்தியமான பரம்பொருள் என்பதை மட்டும் நாம மறந்து விடவே கூடாது. கோபி ஆதேதத்வயி கிருதாகாஷி தாமதாவத் தாவத் யாதே தசஸ்ரு
கலிலங்கஞ்சனா சம்பிரமாக்ஷம் வக்ரம் நிநியபய பாவனாய சித்தஸ்யா சமாம் விமோஹயதி விவிர் ஆபியத் விவிதே. எஸ், யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் பர்பட் ரெண்டு படை. தேங்க்யூ மேம். பதம் 21 மொழிபெயர்ப்பு. 31 மொழிபெயர்ப்பு. எனதன்புள்ள கிருஷ்ணா, நீங்கள் ஒரு குற்றத்தை செய்துவிட்ட பொழுது உங்களை கட்டி போடுவதற்காக யசோதை கயிற்றை கையில் எடுத்தாள். இதனால் அமைதி இழந்த உங்களுடைய கண்களிலிருந்து பெருகி வழிந்த கண்ணீர் கண் இமையில் பூசப்பட்டிருந்த மையை அழித்தது. மேலும் பயஸ்வரூபியே உங்களை கண்டு அஞ்சிய போதிலும் நீங்கள் அதனால் அச்சத்திற்கு உள்ளானீர்கள். இக்காட்சி என்னை குழப்பமடைய செய்கிறது. பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பரமபுருஷரின் லீலைகளால் ஏற்படுத்தப்படும் குழப்பத்திற்கு இப்பதம் மற்றொரு விளக்கமாகும். ஏற்கனவே விளக்கப்பட்டது போல் பகவான் எல்லா சூழ்நிலைகளிலும் பரமபுருஷராகவே இருக்கிறார். பகவான் பரமபுருஷராக இருக்கும் அதே சமயம் அவரது தூய பக்தர்களின் முன்னிலையில் ஒரு விளையாட்டு பொருளாகவும் இருக்கிறார் என்பதற்கு இப்பதம் ஒரு திட்டமான உதாரணமாக அமைகிறது. பகவானின் தூய பக்தர்கள் பகவானுக்கு கலப்படமற்ற அன்புடன் மட்டுமே தொண்டு செய்கின்றனர். மேலும் அவ்வாறு பக்தி தொண்டை செய்யும் தூய பக்தர்கள் பரமபுருஷரின் நிலையை மறந்து விடுகின்றனர். இவ்வாறு தூய அன்பினால் மனப்பூர்வமாக செய்யப்படும் அவரது பக்தர்களின் அன்பு தொண்டை பகவானும் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அத்தொண்டில் பயபக்தியுடன் கூடிய எவ்வித மரியாதையும் இருக்கக்கூடாது. பொதுவாக பகவான் பக்தர்களால் பயபக்தியான மனநிலையில் வழிபடப்படுகிறார். ஆனால் பக்தர் தூய அன்பினாலும் பாசத்தினாலும் பகவானை தன்னை விட குறைந்தவராக கருதும் பொழுது பகவான் முழு திருப்தி அடைகிறார். கோலோக விருந்தாவனத்தில் உள்ள பகவானின் லீலைகள் இத்தகைய மனநிலையில்தான் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. கிருஷ்ணரின் நண்பர்கள் அவரை தங்களுள் ஒருவராகவே கருதுகின்றனர். அவரை பயபக்தியுடன் வழிபட வேண்டும் என்று அவர்கள் கருதுவதில்லை. தூய பக்தர்களான பகவானின் பெற்றோர்கள் அவரை ஒரு குழந்தையாக மட்டுமே கருதுகின்றனர். பகவான் வேத மந்திரங்களால் செய்யும் பிரார்த்தனைகளை விட பெற்றோர்களால் அளிக்கப்படும் தண்டனைகளை அதிக சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்கிறார். அதை போலவே வேத மந்திரங்களை விட அவரது காதலிகளின் நிந்தனைகளை அவர் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறார். ஆன்மீக உலகமாகிய கோலோக விருந்தாவனத்தில் இடம்பெறும் அவரது நித்திய லீலைகளை தோற்றுவித்து அதன் மூலமாக பொதுமக்களை கவர்ந்து இழுப்பதற்காக இந்த ஜட உலகில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றியிருந்த பொழுது அவரது வளர்ப்பு தாயான யசோதையின் முன் அவளுக்கு கீழ்ப்படிந்திருப்பதை போன்றதொரு ஒப்பற்ற காட்சியை நிகழ்த்தி காட்டினார். பகவான் அவரது இயல்பான குழந்தைத்தனமான விளையாட்டுகளினால் தாய் யசோதையால் சேமித்து வைக்கப்பட்ட வெண்ணெய் சட்டிகளை உடைத்து அதிலுள்ள வெண்ணெயை அவரது நண்பர்களுக்கு விநியோகிப்பது வழக்கம். புகழ்பெற்ற விருந்தாவனத்து குரங்குகளுக்கும் அதை அவர் விநியோகிப்பார். குரங்குகளும் பகவானின் தாராள மனதை நன்கு பயன்படுத்தி கொண்டன. இதை கண்ட தாய் யசோதை அவளது தூய அன்பின் காரணத்தால் அவளது தெய்வீக குழந்தையை தண்டிப்பதை போல் காட்ட விரும்பினாள். அவள் ஒரு கயிற்றை எடுத்து பொதுவாக சாதாரண வீடுகளில் செய்யப்படுவதை போல் அவரை கட்டி போட போவதாக பயமுறுத்தினாள். தாய் யசோதையின் கையில் இருந்த கயிற்றை கண்ட பகவான் தலை குனிந்து ஒரு குழந்தையை போல் அழத் துவங்கினார். அவரது கண்களில் இருந்து வெளிப்பட்ட கண்ணீர் அவரது அழகிய கண்களை சுற்றி பூசப்பட்டிருந்த கருப்பு மையை கழுவிக்கொண்டு அவரது கண்களின் மீது உருண்டு ஓடியது. இக்காட்சியை குந்தி தேவி பூஜிக்கிறாள். ஏனெனில் பகவானின் உன்னதமான நிலையை அவள் அறிந்திருந்தாள். பலமே உருவானவனும் பகவானை கண்டு அஞ்சுகிறான். இருப்பினும் ஒரு சாதாரண குழந்தையை போல் அவரை தண்டிக்க வந்த அவரது தாயை கண்டு ஒரு பயத்திற்குள்ளானார். கிருஷ்ணரின் உன்னதமான நிலையை
குந்தி தேவி அறிந்திருந்தாள். ஆனால் யசோதை அறிந்திருக்கவில்லை. எனவே யசோதையின் நிலை குந்தியின் நிலையை விட மிக உயர்ந்ததாகும். தாய் யசோதை பகவானையே தமது குழந்தையாக பெற்றிருந்தாள். பகவானையே குழந்தையாக பெற்றிருப்பதை அவள் மறந்து விடும்படி பகவான் செய்துவிட்டார். பகவானின் உன்னத நிலை தாய் யசோதையின் ஞாபகத்தில் இருந்திருக்குமானால் அவரை தண்டிப்பதில் அவளுக்கு தயக்கம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்நிலையை அவள் மறந்து விடும்படி செய்யப்பட்டாள். ஏனெனில் குழந்தைத்தனத்தின் முழு அபிநயத்தையும் பாசமுள்ள யசோதையின் முன் பகவான் செய்து காட்ட விரும்பினார். தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான இந்த அன்பு பரிமாற்றம் இயற்கையான முறையிலேயே நிகழ்ந்தது. இக்காட்சியை நினைவு கூர்ந்த குந்தி குழப்பமடைந்தாள். மேலும் உன்னதமான தாய்ப்பாசத்தை போற்றுவதை தவிர வேற எதையும் அவளால் செய்ய இயலவில்லை. யசோதையின் அன்பிற்குரிய குழந்தையாக இருந்த சர்வ சக்தியுள்ள பகவானையே அவளால் கட்டுப்படுத்த முடிந்தது. எனவே யசோதையின் இணையற்ற அன்பிற்காக அவள் இங்கு மறைமுகமாக போற்றப்படுகிறாள். ஹரே கிருஷ்ண. சூப்பரா இருக்கும். ரொம்ப அழகான தாமோதர அழகான பாடல். ஆமா. இப்போ அதாவது பயம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பாகவதத்திலேயே ஐ திங்க் இப்போ ரீசெண்ட் தான் படிச்சோம், நம்ம 4th கேண்டோல தான் புரஞ்சனி கதையில நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ அதுல வந்து பய பர்சானிஃபைட். ஸோ அவளை வந்து யாருமே வந்து திருமணம் டெத் பர்சானிஃபைட், கரெக்ட். ஸோ டெத் பர்சானிஃபைடு வந்து அதே மாதிரி பயத்திற்குமே ரூபம் கொண்ட பயம் உண்டு. அந்த ரூபம் கொண்ட பயமே வந்து பகவானை பார்த்து பயப்படுமா. ஓகே, பயம் எல்லாரையுமே நம்மள பயமுறுத்துறது தான் இல்லையா. நம்ம மனசுல ஒரு பயம் வந்துட்டாலே எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம பயந்துகிட்டே இருப்போம். அந்த பயத்துக்கு எப்படி நமக்கு சிவபெருமான் ஒரு தேவருமே இருக்காங்க இல்லையா இல்லையா. வருணனுக்கு வந்து இந்திரன், அந்த மாதிரி பயத்திற்கே ஒரு தேவதை. சோ அந்த பயத்திற்கு இருக்கக்கூடிய அந்த பயத்திற்கு அதிபதியான அந்த தேவதை பகவானை கண்டால் பயம் கொள்ளுமா. நம்மளை எல்லாருமே பயப்படுத்தக்கூடிய அந்த பயம் இறைவனை கண்டால் பயம் கொள்ளும். ஆனால் அப்படிப்பட்ட பயம் கொள்ள வைக்கக்கூடிய அந்த எம்பெருமான் வந்து யசோதை தாயாரிடத்துல பயம் கொள்றத வந்து ரொம்ப சர்வசாதாரணமான நிலையில இல்லையா. ஏன் அந்த மாதிரி பகவான் செய்தார் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து நமக்கு வரும். இயற்கையிலேயே வந்து அந்த பாத்திரத்திலே அவர் ஏற்று வந்து அந்த பாத்திரத்துக்கே உரித்தான நபராகவே மாறிவிட்டார் பகவான். ஏன்னா பகவான் யசோதை தாயருடைய அன்பு பரிமாற்றங்களை வந்து ரொம்பவுமே வந்து ஆனந்தம் படணும். ஜென்ரலி பகவான் வந்து சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா. அவர் தான் வந்து அந்த பரம்பொருள் தான் அனைத்திலுமே வந்து ஆனந்தத்தை வந்து அதாவது பருகுபவர் அப்படிங்கறத வந்து நாம படிக்கிறோம். அது மாதிரி அந்த தாமோதர் லீலை பண்ணும்பொழுது வீட்டுல யாருமே இருக்கக்கூடாத சூழ்நிலை வந்து ஏற்படுத்தினாராம். சோ அந்த அந்த ஒரு சூழல்ல வந்து பகவான் தாயாரிடத்துல வந்து அதாவது பால் அருந்தி மேலும் வந்து தாயார் வந்து அடுப்பின் மீது இருக்கக்கூடிய பாலை வந்து எடுத்து வைக்கிறதுக்காக தனக்கு அமுதூட்டி கொண்டிருந்த தாய் தன்னை இறக்கி வச்சுட்டு அந்த அடுப்பு மேல இருந்த பாலை வந்து பார்ப்பதற்கு சென்றதுக்கு கோபம் கொள்ளக்கூடிய அந்த பாவனையை கொண்டு வந்து பகவானுக்கு கோபம் வராது இல்லையா. ஆனா உண்மையிலேயே அவர் லீலையே நடத்தணும்னு நினைச்சார், அதை ஆனந்தமாக இருக்கணும்னு நினைச்சார் பகவான். அதனால அவர் என்ன பண்ணார், கோபம் கொள்ற மாதிரி செயல்பட்டு உள்ளே சென்று என்ன பண்ணார், ஆக்சுவலி அங்க இருக்கக்கூடிய அதாவது வெண்ணெய் இது எல்லாத்தையுமே உடைத்து இல்லையா, தயிர் வெண்ணெய் இதெல்லாம் உடைச்சி அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கு அடுத்து குரங்குகளுக்கு எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்துட்டார். சோ தாய் அந்த பாலை கவனித்துட்டு வந்து பார்க்கும்போது அங்கே ஆல்ரெடி உள்ள இருந்த அனைத்துமே வந்து ஒரு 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 பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ள முடியாத சுச்சுவேஷன்ல வந்து விடுகிறது இல்லையா. சோ எல்லாத்தையுமே வந்து பகவான் உடைச்சு போட்டிருக்கிறத பார்த்து சோ தாய் வந்து ஓ கண்ணா நீ இவ்வளவு சேட்டை பண்ணல, உனக்கு நான் கண்டிப்பாக உன்னை வந்து உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கக்கூடிய ஒரு கோலை எடுத்துக்கிட்டு வருவாங்க. சோ அப்போ பகவான் வந்து ஓடுவார் இல்லையா. ஆனா உண்மையிலேயே அந்த லீலையை நடத்தணுன்றதுக்காக தான் ஓடினார். அவர் அந்த லீலையை வந்து அவர் வந்து he want to rejoice இல்லையா, அவர் வந்து ஆனந்தமாக ஏற்றுக்கொள்ளணும், தாயுடைய அன்பை வந்து பூரணமாக. சோ தாயாருக்கு வந்து அவர் பரம்பொருள் என்ற அந்த எண்ணமே வந்து வராம வந்து பார்த்துட்டார் அவர் வந்து இல்லையா. அப்படி ஒரு கம்ப்ளீட்லி வந்து
ஒரு குழந்தை எப்படியோ அந்த குழந்தை வந்து அன்பு கொண்டு வளர்க்கக்கூடிய அந்த ப்ளூ லோட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஜனனி, தாமோதர் ஜனனி புக்ல தான் வந்து பகவானுக்கு அந்த மாதிரி ஒரு நீல தாமரை அப்படின்னு சொல்லிட்டு, அன்பான நீல தாமரை அப்படிங்கிற மாதிரி வந்து யசோத தாயர் மை ப்ளூ லோட்டஸ் அப்படின்னுட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த புக்ல வந்து அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அது ஒரு ஆச்சாரியாவுடைய உணர்தல் அது ஆக்சுவலி. ஸோ ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறு பிராய அன்பு பரிமாற்றங்கள் அந்த பரம்பொருளே இருக்கும் பொழுது அதை இன்னும் வந்து அவர் அனுபவிக்கணும்னு நினைக்கிறார், ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கிறார். ஸோ நம்ம எந்த அளவுக்கு இங்க தாய் வந்து எவ்வளவு அக்கறையா, ஏன் உள்ள அந்த பால் கீழே போனா பரவாயில்ல, அதாவது தன்னுடைய பாலை வந்து கொடுத்துட்டு இருந்த யசோதை, அது பகவான் தானே முக்கியம், பிள்ளை தானே முக்கியம், இதை கொடுத்துட்டு பால் போனா போதுன்னு இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கூட வருது. ஆனா உண்மையிலே அங்க யசோத தாயார் அதுவுமே பரம்பொருளுக்காக செய்யறதுதான். ஏன்னா கண்ணன் என்ன பண்றார், பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வீட்லயுமே போயிட்டு வெண்ணெயை திருடுறார் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வெண்ணெய் வந்து நல்ல ஒரு டேஸ்டா நம்ம பண்ணோம்னா நம்ம பிள்ளை வந்து அடுத்தவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வெண்ணெயை வந்து திருட போகமாட்டார் அப்படிங்கிற ஒரு கணக்கு பிரகாரம் தான் வந்து யசோத தாயார் அங்கேயுமே உள்ளே கடமை நிமித்தமாக தான் செல்கிறார் என்ற ஒரு கருத்து ஆக்சுவலி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகள் பறவைகள் எல்லாமே அந்த சம்பாஷணையை வந்து நிகழ்த்துவதாக பேசப்படுகிறது. ஸோ எல்லாருமே பேசிக்கிறாங்க அங்க. ஸோ இது எல்லாமே பகவான் வந்து பார்த்துட்டு இருக்கார். ஸோ கண்ணுல வந்து நம்ம தாமோதர ஆரத்தி இல்லையா, அவர் பார்க்கக்கூடிய விதம் ரொம்பவுமே பயந்த சுபாவமா இல்லையா, தாயிடத்துல ஒரு அதாவது அடங்கி இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இல்லையா, அப்படி ஒரு பாவத்தை அது பொய்யான பயம் தானே மத்தது. அவருக்கு உண்மையிலே பயம் எல்லாம் கிடையாது. ஆனா பொய்யா நடிக்கிற மொழி. அப்போ அங்கே தாயினுடைய கண்டிப்பை பார்க்கணும்னு நினைக்கிறார். தாய் தன்னை வந்து எந்த அளவுக்கு வந்து தன்னுடைய உடமையாக அவள் வந்து அதை வந்து எடுத்துக்கொள்றாங்க, கண்டிக்கிறாங்க, உரலுக்கு கட்டி வைக்கிறாங்க. ஏன் அந்த உரலுக்கு கட்டும் பொழுது கூட 2 அதாவது விரல் அளவுக்கு வந்து எத்தனை கயிறு முடிச்சாலுமே மீண்டும் சுத்தி வரும்போது 2 கை 2 விரல் அளவுக்கு பத்தாமலே போயிட்டே இருக்கும். அப்ப அம்மா வந்து மூச்சு விடுறத பார்த்து பகவானுக்கே என்ன ஆகுதுன்னா, ஐயோ பாவம், தாய்க்கு நம்ம இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறோம் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு அவரே வந்து கட்டிக்கிறார். அதாவது உண்மையிலே தாயாரால கட்ட முடியறது கிடையாது. சோ அங்கே ஒரு கட்டி போட்ட ஒரு குழந்தையாக, தாயினுடைய அன்பு பிடியில கட்டி போட்ட ஒரு பிள்ளையாக லீலைகள் வந்து உண்மையிலே அந்த சிறு பிராயத்து லீலைகள் தான் மிகவும் மகிமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இல்லையா, விருந்தாவனத்துல கிருஷ்ணர் செய்த லீலைகள் வந்து மிக மிக மகிமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது மாதிரி லீலைகள் வேற எதுவுமே நாம கம்பேர் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. The exchange of love between the mother and the son was performed in an இயற்கையிலே. இப்ப நம்ம சின்ன வயசுல நம்ம பையனோட நாமும் வந்து எவ்வளவு சேட்டை பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த சேட்டை பண்றதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணோம், இடுப்புல வந்து நிறைய பேர் இந்த இடுப்புல வந்து அந்த என்ன அரைஞான் கயிறா அதோட என்ன பண்ணுவாங்க, ஒரு கயிறை கட்டி ஒரு ஜன்னலுக்கு கட்டி நிக்க வச்சிருவாங்க இல்லையா. ஸோ இதெல்லாமே நான் என் பையனை அப்படி கட்டி போட்டிருக்கேன் சின்ன வயசுல. ஸோ ஏன்னா ஒரு இடத்துலயுமே சும்மா இருந்ததே கிடையாது. அதனால இப்போ கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள எங்க இருப்பான்னு கண்டுபிடிக்க முடியாது, அப்படி ஒரு சேட்டை. ஸோ அதனால வந்து இந்த ஜன்னல் ஓரமா என்ன பண்ணுவேன், இடுப்புல வந்து அந்த கயிறு போட்டு கட்டி நீ அங்கேயே நின்றுடுரு அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சிருவேன் நான். சரி, நான் உள்ளுக்குள்ள போய் வரதுக்குள்ள எங்க போய் தேடுறது அப்புறமா சிட்டியில வந்து நம்ம இல்லையா பிள்ளைகளை வந்து. ஸோ அந்த ஒரு நிலை. ஸோ அப்போ கண்டிப்பா இப்போ இந்த பௌதிக குணத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளை இவ்வளவு இருக்கும் பொழுது அந்த பரம்பொருள் எவ்வளவு சேட்டை பண்ணியிருப்பாரு இல்லையா. நம்ம எல்லாம் கூட அந்த பண்புகள் அவர்கிட்ட இருந்து தான் வர்றது. ஸோ அவ்வளவு சேட்டை பண்ணக்கூடியவர். அதனாலதான் அவங்களுடைய தாயார் என்ன பண்ணாங்க, உரலுக்கு போட்டு கட்டி வச்சுட்டாங்க இல்லையா. ஸோ இந்த நேச்சுரல் வே ஒவ்வொரு சீனா. ஸோ இந்த வே குந்தி இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கும் பொழுது அந்த பரம்பொருளால எல்லாமே செய்ய முடியும். ஆனாலும் தாயாருக்கு அப்படி ஒரு பரம்பொருள் என்ற எண்ணத்தையே வரவழைக்காம இல்லையா இந்த லீலைகள் எல்லாம் வந்து செய்து முடிச்சார். இதெல்லாம் எண்ணும் பொழுது எனக்கு குழப்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யாரு குந்தி தாயார் நினைக்கிறாங்க. அண்ட் ஷி குட் டு நத்திங் பட் பிரைஸ் த டிரான்ஸெண்டல். வெறுமனே வந்து யசோதா தாயாருடைய அன்பை வந்து புகழ்ந்து பாடுறாங்க அவங்க. இன்டைரக்ட்லி மதர் யசோதா இஸ் பிரைஸ்ட் ஃபார் ஹர் யூனிக் பொசிஷன் ஆஃப் லவ். யசோதா தாயாருடைய அன்புக்கு இணையா ஒரு தாய்மையுடைய அன்பு கிடையவே கிடையாது. அவருக்கு கண்ணா அவரை காட்டிலும் யாருமே கிடையாது. ஃபார் ஷி குட் கண்ட்ரோல். ஏன்னா
அந்த பரம்பொருளையே வந்து தன்னுடைய அன்பினால் அவளால கட்டிக்கொள்ள முடிஞ்சது இல்லையா, கட்டுப்படுத்த முடிஞ்சது. சோ பகவானுமே வந்து தாயாருக்கு அடங்கிய பிள்ளையாக ஆகிவிடுகிறார். சோ அன்புக்காக அவர் வந்து அந்த இடத்துல கட்டுப்படுகிறார். சோ அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. கேச்சித் ஆஹுர் அஜம் ஜாத்தம் புண்ணிய ஸ்லோகஸ்ய கீர்த்தயே யதோ பிரியஸ்யான் வாவயே மலாயாஷ்யேவ சந்தனம். எஸ், யார் வாசிக்கிறீங்க? கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி. மொழிபெயர்ப்பு. பிறப்பற்றவர் புண்ணியர்களான அரசர்களை மேன்மைப்படுத்துவதற்காக பிறக்கிறார் என்று சிலர் கூறுகின்றனர். மற்றும் சிலர் உங்களுடைய பிரியமான பக்தர்களில் ஒருவரான யது மகாராஜனை சந்தோஷப்படுத்துவதற்காக அவர் பிறக்கிறார் என்றும் கூறுகின்றனர். மலைகளில் சந்தனம் தோன்றுவதைப் போலவே அவரது குடும்பத்தில் நீங்கள் தோன்றுகிறீர்கள். பொருளுரை. இந்த ஜட உலகில் உள்ள பகவானின் தோற்றம் திகைப்பூட்டுவதாக இருப்பதால் அந்த பிறப்பற்றவரின் பிறப்பை பற்றி பல கருத்துகள் நிலவுகின்றன. பகவான் சிருஷ்டிகளுக்கெல்லாம் இறைவனாகவும் பிறப்பற்றவராகவும் இருந்த போதிலும் இந்த ஜட உலகில் தாம் பிறப்பதாக பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். எனவே பிறப்பற்றவரின் பிறப்பில் எவ்வித மறுப்பும் இருக்க முடியாது. ஏனெனில் உண்மையை அவரே நிலைநிறுத்துகிறார். இருப்பினும் அவர் ஏன் பிறக்கிறார் என்பதை பற்றிய வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. அதுவும் கீதையில் கூறப்பட்டுள்ளது. மத கொள்கைகளை நிலைநாட்டுவதற்காகவும் பக்தரை காத்து அசுரரை அழிப்பதற்காகவும் அவரது சுயமான அந்தரங்க சக்தியின் வாயிலாக அவர் தோன்றுகிறார். இதுவே பிறப்பற்றவின் பிறப்பிற்கு காரணமாகும். இருப்பினும் தூய பக்தரான யுதிஷ்ட மகாராஜனை பெருமைப்படுத்துவதற்காகவே பகவான் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உலக நன்மைக்காக பாண்டவர்களின் ராஜ்யத்தை நிலைநாட்ட விரும்பினார். தூய பக்தராக உள்ள அரசரின் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். அரசர் பக்தி அற்றவராக இருப்பாரானால் மக்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. கலியுகத்தில் பெரும்பான்மையான ஆளுநர்கள் பக்தி அற்றவர்களாகவே உள்ளனர். எனவே மக்கள் தொடர்ந்து மகிழ்ச்சி அற்றவர்களாகவே இருக்கின்றனர். ஆனால் குடியாட்சி முறையில் பக்தியற்ற பிரஜைகள் அவர்களை ஆளக்கூடிய அவர்களுடைய பிரதிநிதியை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றனர். எனவே அவர்களுடைய சந்தோஷமற்ற நிலைக்கு அவர்கள் யாரையும் குறை கூற முடியாது. நலமகாராஜனும் கூட சிறந்த புண்ணியவான் எனும் புகழை பெற்றவர்தான். ஆனால் அவருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் எந்த தொடர்பும் இருக்கவில்லை. எனவேதான் யுதிஷ்ட மகாராஜன் இங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனால் புகழப்பட வேண்டியவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். எது வம்சத்தில் பிறப்படுத்ததன் வாயிலாக பகவான் எது மகாராஜனை ஏற்கனவே பெருமைப்படுத்தி விட்டார். யாதவ, எது வீரா, எது நந்தன முதலான பெயர்களால் பகவான் அறியப்பட்ட போதிலும் அத்தகைய கடமை உணர்ச்சிகளில் இருந்து அவர் எப்பொழுதும் சுதந்திரமானவராகவே இருக்கிறார். அவர் மலைகளில் வளரும் சந்தன மரங்களை போன்றவர் ஆவார். மரங்கள் எங்கும் எல்லா இடங்களிலும் வளரக்கூடியவை. எனினும் சந்தன மரங்கள் பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் வளர்கின்றன என்பதால் சந்தனக்கட்டை என்னும் பெயரும் மலைகளும் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டவை ஆகும். ஆகவே முடிவு என்னவெனில் பகவான் சூரியனைப் போல் பிறப்பற்றவர் ஆவார். இருப்பினும் கீழ் திசையில் சூரியன் உதயமாவதைப் போலவே பகவானும் தோன்றுகிறார். சூரியன் ஒருபோதும் கீழ் திசைக்கு சொந்தமானதல்ல. அதை போலவே பகவானும் ஒருவருக்கும் மகன் அல்ல, ஆனால் அவரே அனைத்திற்கும் தந்தையாவார். ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதா. வெரி நைஸ். அதாவது எல்லாமே சில ஓமைகள். பிகாஸ் லார்ட்ஸ் அப்பியரன்ஸ், அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து பகவான் பிறப்பற்றவர். இதை நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பாகவதத்திலே வாசிக்கிறோம் இல்லையா? 7 குவாலிட்டிஸை பத்தி நம்ம படிக்கிறோம் அந்த இடத்துல. ஸோ அந்த 7 குவாலிட்டிஸ்லயுமே ஒன் ஆஃப் த குவாலிட்டி வந்து பிறப்பற்றவர், பிரிமிவல் லார்ட் அப்படிங்கிறது எல்லாமே நாம படிக்கிறோம் இல்லையா? ஸோ ஆனாலும் அவர் இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதரிக்கவும் செய்கின்றார் அப்படிங்கிறதையுமே நாம படிக்கிறோம் இந்த பௌதீக உலகத்துல. ஆனா அவர் இந்த பௌதீக உலகத்துல அவதரித்தாலும் நம்மள மாதிரி அவருக்கு பௌதீக உடல் கிடையாது. அதை நாம புரிஞ்சுக்கணும். அவர் முழுவதுமே ஆன்மீகமான குவாலிட்டிஸ். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பகவான் டிஸப்பியரன்ஸ் தான் வரும், மறைவு என்று தான் சொல்லுவோம், மரணம் என்று வராது. ஓகே, அதாவது இறைவனுக்கு மரணமற்றவர், பிறப்பற்றவர் அப்படிங்கிற ஒரு இது உண்டு. மறைவு என்றுதான் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? சூரியன் கிழக்குலதான் உதிக்கிறான் இல்லையா? ஆனா உண்மையிலே அது நம்முடைய கண்ணோட்டத்துல அது கிழக்கு. ஆனா சூரியனுடைய கண்ணோட்டத்துல கிழக்கே கிடையாது. சூரியன் சுற்றி கொண்டே இருக்கின்றான், அவ்வளவுதான். அவனுக்கு கிழக்கு மேற்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன் இப்ப நமக்கு கிழக்கா இருக்கிறது வந்து இன்னொரு பாகமா இருக்கக்கூடிய உலகத்திற்கு அது மேற்காக தோன்றும் இல்லையா? காலையில நமக்கு வந்து சூரியன் வந்து அவன் மேற்குல மறைஞ்சு நமக்கு இங்க கிழக்குல உதிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம மேற்குல மறையிறது வந்து அவங்களுக்கு கிழக்குல உதிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ இப்படி ஒவ்வொன்றுமே வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பகவான் வந்து அவருடைய அந்தரங்க சக்தி, பிறப்பற்றவர், இது எல்லாத்தையுமே நாம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இந்த கலியுகத்துல வந்து அதாவது ரொம்ப அதர்மவாதிகள் என்பது உண்டு. இன் கேஸ் ஆஃப் டெமோக்ரஸி நாம் எல்லாருமே என்ன சொல்றோம், சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு இதுலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? 2 விதமான பார்ட்டிஸ். டெமோக்ரஸினாக்கா என்ன சொல்லுவாங்க, அதுக்கு குடியரசா, குடியரசு தன்மைன்னு நினைக்கிறாங்க. ஓகே, அப்போ என்ன ஆகுனா நமக்கு எல்லாத்துக்குமே உரிமை உண்டு இல்லையா? நாம் என்ன பண்ணோம், ஒருத்தர் மேல ஒருத்தர் பேச்சு உரிமை இல்லையா, செயல்படும் உரிமை எல்லாமே அவங்க சுதந்திரமா செயல்படலாம், இது எல்லாமே நமக்கு உண்டு. ஆனா உண்மையிலேயே நம்ம சுதந்திரமானவர்களா அப்படிங்கிற ஒரு கொஷின். நம்ம எல்லாருக்குமே சுதந்திரமான நாடு கிடைச்சாச்சு, நம்ம சுதந்திரமான நாட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையிலே இருக்க வேண்டிய சுதந்திரம் எப்பொழுதுமே இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா நாம ஒரு சில காலகட்டங்கள்ல நம்மள அடிமைத்தனத்திற்கு நம்ம அழைத்து சென்று விடுகின்றோம். அதன் பிறகு போராடி நம்ம அதுல இருந்து விடுதலை பெறணும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு திருடனாகப்பட்டவன் வந்து அவன் போலீஸ்காரனால பிடிபடாமல் இருக்க வரைக்கும் அவன் ஃப்ரீயா தான் சுத்திட்டு இருப்பான் இல்லையா? அதே போலீஸ்காரனால பிடிபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவன் சிறையில அடைக்கப்படுகின்றான். அதன் பிறகு அவனுடைய தண்டனை காலம் முடிந்த பிறகு அவன் வந்து மீண்டும் வெளியில வரதான் போறான் சுதந்திரமாக. அது போன்றதுதான் நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய செயல்களும் அதனுடைய விளைவுகளும் அது போன்ற ஒத்ததுதான். ஓகே, இங்க எதுவுமே நன்மையும் தீமை அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய வித்தியாசங்களே தேவையே இல்லை. இங்க வந்ததே நம்ம தவறுதான். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை நாம புரிஞ்சுக்கணும். வந்தாச்சு, ஆனா மீண்டும் வராம இருக்கிறதுக்கான சூழல் என்னவோ அதை நாம தேடிக்கணும். இதுக்கு எல்லாமே நாம என்ன பண்ணணும், பகவானை எப்பொழுதும் எண்ணக்கூடிய மனசை நாம பயிற்சி பண்ணணும். பக்தி தொண்டி, நாம ஜபங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஸ்ரவணத்தையோ கீர்த்தனத்தையோ ஸ்மரணத்தையோ நாம எப்பவுமே சதா சர்வகாலம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சோ எவ்வாறு சந்தன மரம் வந்து மலைய காடுகள், அதாவது அந்த இடத்துல வந்து ரொம்ப அங்க இருக்கக்கூடிய சந்தனம் வந்து இது நார்த் சைட்ல இருக்கு. மலைய காடுகள் என்பது மோஸ்ட்லி இந்த ஒரிசா அந்த மாதிரி இடத்துலதான். அங்கதான் சந்தனம் வந்து சந்தனக்கட்டை வந்து ரொம்பவுமே குவாலிட்டியா, அடுத்து வந்து அந்த சந்தனம் வந்து ரொம்பவுமே ஏற்புடைய சந்தனமாக சொல்லப்படுகிறது. ஸோ அது போல பகவானுடைய இதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மலையில இருக்கக்கூடிய சந்தனத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. கிடைத்தற்கரிய சந்தனம் போல பகவானும் வந்து பிறப்பற்ற அவருக்கு நிகராக யாருமே கிடையாது. அவரோட நாம் என்னைக்குமே ஒப்பிடவும் முடியாது. ஓகே, சோ தேவர்களையே நாம் ஒப்பிட முடியாதுன்னா நாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு உண்மையை வந்து நாம புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் இந்த இடத்துல கிழக்குல எப்பவுமே சூரியன் உதிக்கிறான்றது அது நம்முடைய பார்வைக்கு தான். ஆனா சூரியனுடைய பார்வையில இருந்து கிழக்கு மேற்கு எல்லாம் ஒன்றுதான், ஒண்ணுமே கிடையாது. சூரியன் எப்பவுமே சுத்திட்டு தான் இருக்கும் இல்லையா? சோ தன்னுடைய இதுல வந்து he is always there அப்படிங்கிறது. இந்த பூமி வந்து சூரியனை வந்து தன்னை சுற்றி சூரியனையுமே சுத்திட்டு வருது. சோ சூரியனுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அவன் ஒரு நிலையில இருக்கக்கூடியவன் தான். ஆனா நமக்கு தான் இந்த சுழற்சினால என்ன ஆகுறது, கிழக்கு மேற்கு அப்படிங்கிற காலத்தின் அடிப்படையில நாம எடுத்துட்டு போறோம் இல்லையா? காலையில சூரியன் கிழக்குல நம்ம பாக்குறோம், சந்தியா காலத்துல வந்து மேற்குல மறையிறது. ஆனா இதே இந்த பூமண்டலத்தினுடைய இன்னொரு பகுதியில நமக்கு மேற்கே இருக்கிறது அவங்களுக்கு கிழக்கு, நமக்கு கிழக்கே இருக்கிறது அவங்களுக்கு மேற்கு. சோ அவர் யாருக்கும் பிள்ளை கிடையாது. அது போன்று சூரியனை போன்று அவர் ஒரு இடத்துல இருந்தாலும் நம்ம கண்களுக்கு அப்படி தெரியறது போல பகவான் வந்து அனைவருக்கும் தந்தை, ஆனால் அவர் யாருக்குமே மகன் கிடையாது. ஆனா சில காலகட்டங்கள்ல இந்த பிரபஞ்சத்துல அவர் தோன்றும் பொழுது இன்னொருத்தருக்கு மகனாக அவர் நம்ம கண்களுக்கு தெரிகிறார். அவ்வளவு வித்தியாசம். எல்லாமே லீலைகள் தான். ஓகே, अपरे वासुदेवस्य देवाक्यां याचितो अभयघात् अजस्त्वम् अस्य क्षेमाय वादाय चाशुरदिवशाम्. Yes, வாசிங்கோ. எல்லாரும் இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. வாசுதேவர் மற்றும் தேவகி ஆகிய இருவருக்கும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்தால் அவர்களுடைய மகனாக நீங்கள் பிறந்தீர்கள் என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். சந்தேகமின்றி தாங்கள் பிறப்பற்றவர்தான். எனினும் அவர்களுடைய நன்மைக்காகவும் தேவர்களிடம் பொறாமை கொண்டவர்களாகவும்
கொண்டவர்களையும் அழிப்பதற்காகவும் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். பொருளுரை: வாசுதேவரும் தேவகியும் அவர்களது முற்பிறவியில் சுதபா பிருஷ்ணி என்னும் பெயருடன் பிறந்திருந்தனர். அப்பொழுது பகவான் தங்களது மகனாக பெறுவதற்கு அவர்கள் கடும் தவங்கள் இயற்றினர். இதன் பலனாக பகவான் அவர்களது மகனாக தோன்றினார் என்றும் கூறப்படுகிறது. அசுரர்களை அல்லது நாஸ்திகர்களை அழிப்பதற்காகவும் உலக மக்கள் அனைவரின் நன்மைக்காகவும் பகவான் தோன்றுகிறார் என்று பகவத்கீதையில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ளது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே. இல்லையா? யுகந்தோறும் பகவான் தோன்றுகின்றார். எதற்கு? பக்தர்களை ரட்சிப்பதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை நிறுத்துவதற்குமாக இந்த 3 காரணங்களுக்காக பகவான் தோன்றுகின்றார் அப்படிங்கறத நாம பகவத்கீதையிலையும் படிக்கிறோம். சோ இப்போ வாசுதேவரும் தேவகியினுடைய 3 தடவை இல்லையா பகவான் அவர்களுக்கு அவதரித்தது. எந்தெந்த இடங்கள் சொல்லுங்க? சுதபா மற்றும் ரிஷ்ணி. சுதபா விஷ்ணு, வசுதேவன் தேவகி, இன்னொன்னு கஷ்யபர் அதிதி மாதாஜி. இன்னொன்னு கஷ்யபர் அதிதி. வாமன அவதாரம். கரெக்ட். வாமனராக தோன்றினார். அது ஃபர்ஸ்ட் இல்லையா? சோ வாமனா, அதுக்கு அடுத்து ரிஷ்ணி கர்ப்பா, அடுத்து இப்போ கிருஷ்ணராக இல்லையா? 3 மாதாஜி ரிஷ்ணி கர்ப்பா தானே மாதாஜி ஃபர்ஸ்ட்? ரிஷ்ணி கர்ப்பா எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு மாதாஜி, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். ஓகே. ஆனா இந்த 3 அவதாரங்கள், வாமன அவதாரம், ரிஷ்ணி கர்ப்பா, அடுத்து கிருஷ்ணர், இந்த 3மே 3 தடவை அவங்க அவங்களுடைய தவ இதுக்காக அவங்க வேண்டின்றதுனால பகவான் அவங்களுக்கு அவ்வாறா அவதரித்தார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஆனா அப்படி அவங்க வேண்டுதல் அவங்களுக்கு பிள்ளையாக பிறக்கணும்னா கூட அங்கே ஒரு காரணங்கள் என்னன்றத நம்ம பகவத்கீதையில வாசிக்கிறோம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல எல்லா மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒன்று. அதற்காக தான் பகவான் வரதே. எங்கெல்லாம் அதர்மங்கள் தழை தோங்குகிறதோ, எப்பெல்லாம் அப்ப பகவான் தோன்றுகின்றார் இல்லையா? சோ அப்ப அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் பகவான் தோன்றுகிறார். சோ இங்கேயும் அதே மாதிரிதான் வசுதேவருக்கும் தேவகிக்குமே மகனாக தோன்றுகிறார் என்று தோன்றினார் என்று சொல்லப்படுகிறது. பாரத வாதரா நாயன்யே யான்யே துஹோ நாவ இவோ ததௌ சித்யந்த்யா பூரி பாரேன ஜாதோ ஹை ஆத்ம புவார்த்திதாக. கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. கடலில் உள்ள படகை போல் அதிக சுமை ஏற்றப்பட்ட உலகம் மிகவும் பாதிப்படைந்தது என்றும் உங்களது மகனான பிரம்மா உங்களிடம் வேண்டியதால் தொல்லைகளை குறைப்பதற்காக நீங்கள் தோன்றினீர்கள் என்றும் மற்றவர்கள் கூறுகின்றனர். பொருளுரை. படைப்பிற்கு பிறகு பிறந்த முதல் ஜீவராசியான பிரம்மா நாராயணரின் நேரடியான மகனாவார். நாராயணர் கர்ப்போதக்ஷாயி விஷ்ணுவாக ஜட பிரபஞ்சத்தினுள் முதலாக பிரவேசித்தார். ஆன்மீக தொடர்பின்றி ஜடத்தினால் படைக்க முடியாது. படைப்பின் முதல் துவக்கத்திலிருந்தே இக்கொள்கை பின்பற்றப்பட்டது. பரமாத்மா பிரபஞ்சத்திற்குள் புகுந்தார். விஷ்ணுவின் நாபியிலிருந்து உதயமாகி மலர்ந்த தாமரை பூவின் மீது முதல் ஜீவராசியான பிரம்மா பிறந்தார். இதனால் விஷ்ணு பத்மநாபன் என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மா தாய் லக்ஷ்மி தேவியின் தொடர்பில்லாமல் தந்தையிடமிருந்து நேரடியாக பிறந்தவர் ஆவார். இதனால் அவர் ஆத்மபூ எனப்படுகிறார். லக்ஷ்மி தேவி நாராயணருக்கு பணிவிடை செய்து கொண்டு அவர் அருகிலேயே இருந்தாள். இருப்பினும் லக்ஷ்மி தேவியின் தொடர்பு இல்லாமலேயே நாராயணர் பிரம்மாவை பெற்றார். அது பகவானின் சர்வ சக்தியாகும். நாராயணர் மற்ற ஜீவராசிகளை போன்றவர் என்று முட்டாள்தனமாக கருதுபவன் இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாராயணர் சாதாரண ஒரு ஜீவராசி அல்ல. அவர் சாக்ஷாத் பரமபுருஷ பகவான் ஆவார். தெய்வீகமான அவரது உடலின் ஒவ்வொரு பாகமும் மற்ற எல்லா புலன்களின் ஆற்றல்களுடன் இயங்கக்கூடியவையாகும். சாதாரண ஜீவராசி ஒருவன் உடலுறவினால் குழந்தை பெறுகிறான். அவனுக்காக அமைக்கப்பட்டுள்ள இம்முறையை தவிர அவனுக்கு குழந்தை பெறுவதற்கு வேறு வழி இல்லை. ஆனால் நாராயணர் சர்வ வல்லமை உடையவர் என்பதால் எந்த சக்திக்கும் அவர் கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் அவரது பல்வேறு சக்திகளினால் எதையும் மிகச் சுலபமாகவும் பக்குவமாகவும் செய்யும் சுதந்திரமும் ஆற்றலும் கொண்டவர் ஆவார். எனவே பிரம்மா தாயின் கர்ப்பப்பைக்குள் வைக்கப்படாமல்
நேரடியாக தந்தைக்கு பிறந்த மகனாவார். எனவே அவர் ஆத்ம பூ என்று அழைக்கப்படுகிறார். இந்த பிரம்மா படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தில் மேலும் படைக்கப்பட வேண்டியவற்றிற்கு பொறுப்பாளி ஆவார். பிரபஞ்ச ஒளிவட்டத்திற்குள் ஸ்வேத தீபம் எனப்படும் தெய்வீகமான உலகம் ஒன்றுள்ளது. அது பரமபுருஷரின் பரமாத்மா அம்சமாகிய க்ஷீரோகதாய் சாயி விஷ்ணுவின் வசிப்பிடமாகும். பிரபஞ்ச நிர்வாகிகளான தேவர்களால் தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகள் பிரபஞ்சத்தில் ஏற்படும் பொழுதெல்லாம் அவர்கள் பிரம்மதேவரை அணுகுவார்கள். பிரம்மதேவராலும் அப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை என்றால் அவர் க்ஷீரோகதாய் சாயி விஷ்ணுவுடன் கலந்து ஆலோசித்து உலகில் அவதரித்து பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி அவரிடம் வேண்டுகிறார். பூமி கம்சனாலும் மற்ற அரசர்களாலும் ஆளப்பட்டு அவர்களின் தீய செயல்களினால் அளவுக்கு அதிகமாக சுமை ஏற்றப்பட்ட பொழுது அத்தகைய ஒரு பிரச்சனை எழுந்தது. பிரம்மதேவர் மற்ற தேவர்களுடன் க்ஷீரோகத கடற்கரையில் பகவானிடம் வேண்டினார். இதனால் கிருஷ்ணர் வசுதேவருக்கும் தேவிக்கும் இவ்வுலகில் மகனாக அவதரிப்பார் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எனவே பிரம்மதேவரின் பிரார்த்தனைகளினால் தான் பகவான் அவதரித்தார் என்று சிலர் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப அழகான விளக்க உரை. ஸோ இது நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? நம்ம கோலோக சார்ட்ல நிறைய வாட்டி படிச்சிருக்கோம் இல்லையா? கார்ணோத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கங்கள் வந்து கர்ப்போத கஷாய விஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணுடைய விரிவங்கம் க்ஷீரோத கஷாய விஷ்ணு படிச்சிருக்கோம். மேலும் அவர் நமக்கு தந்தை என்பதற்கான ஒரு விளக்க உரை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். முதல் ஜீவராசியான பிரம்மர் வந்து படைக்கப்படுகிறார். யாரிடத்துல, எங்கிருந்து? அவருடைய நாபியிலிருந்து இல்லையா? ஸோ அதனால்தான் பங்கஜ நாபாய பத்மநாபா அப்படிங்கிற பெயர் கூட வந்து அந்த நாளதான் வந்ததுன்றது இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மருக்கு இன்னொரு நாமம் வந்து ஆத்மபூ அப்படின்னாக்கா, அதாவது நேரடியாக பகவான். இப்போ நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது குழந்தை ஈன்றெடுக்கக்கூடிய ப்ராசஸ் ஒண்ணுதான் இல்லையா? ஸோ தாயினுடைய கருவுக்குள்ள தந்தையினுடைய விந்து சென்றால் மட்டும்தான் நமக்கு குழந்தை வரும், இல்லைன்னா கிடையாது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. ஸோ அந்த கம்பேரிசன்லயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அவர் வந்து லக்ஷ்மி தாயார் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக அவர் வந்து பிரம்மாவை வந்து ஈன்றெடுக்கவில்லை. அவருடைய நாபியிலிருந்தே வந்து கமலத்துல வந்து பிரம்மர் வந்து படைக்கப்பட்டார். அதுதான் ஆம்னி பொட்டன்சி, சர்வ வல்லமை. பகவானுக்கு 3 விதமான இது சொல்லுவாங்க: ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னி சியன்ட் இல்லையா? அதாவது நம்ம அவருக்கு நிகராக யாருமே நம்ம வந்து சொல்லவே முடியாது. அடுத்து வந்து எல்லா இடங்களிலுமே அவர் வியாபித்து இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் அவருடைய ஆற்றல், ஆம்னி பொட்டன்ட்னா ஆற்றல். ஆம்னிசியன்ட், அவருக்கு சமமாக எதையுமே சொல்ல முடியாது. அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே நம்ம நார்மலான மனிதர்களோடு ஒப்பிடவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதாவது அவரை வந்து அவர் கண்களாலேயே நம்முடைய உணவை நாம படைக்கக்கூடிய அந்த நைவேத்தியத்தை வந்து அவர் எடுத்துக்குவார், ஸ்வீகரிப்பார். நமக்கு அப்படி கிடையாது, நாம வாய் வழியா தான் ஸ்வீகரிக்க முடியும் இல்லையா? இதெல்லாமே பௌதிக புலன்கள், அவருக்கு பௌதிக புலன்கள் கிடையாது. இதை நாம் நன்னா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ க்ஷீரோத கஷாய விஷ்ணு, அதாவது நம்ம ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே மேல ஒரு ஸ்வேத தீபம் என்பது உண்டு இல்லையா? ஒரு பார்க்கடல் எண்ணக்கூடியது உண்டு. அந்த இடத்துல க்ஷீரோத கஷாய விஷ்ணு யாரு? கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கம். அந்த க்ஷீரோத கஷாய விஷ்ணு தான் நம்ம எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மாவாக இருக்கிறது. ஓகே. ஸோ மேலும் இந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுவினால் தான் நம்ம வந்து இந்த கர்ப்போத கஷாய விஷ்ணு வந்து அவருடைய நாபியிலிருந்து 14 லோகங்கள் வந்து படைக்கப்படுகிறது இல்லையா? ஸோ பிரம்மா கன்சல்ஸ் அண்ட் பிரேஸ், அதாவது எப்பெல்லாம் வந்து இந்த பூமண்டலத்துல வந்து, அதாவது இந்த 14 லோகங்கள்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வருதோ அப்ப எல்லாமே வந்து பார்க்கடல் ஓரம் போயிட்டு தேவர்களோட வந்து, தேவர்களுக்கு முன்னோடியா வந்து பிரம்மர் நின்று அங்கே வந்து பகவானுக்கு புருஷ சுக்தம் பாடுவாங்க. நம்ம ஐ திங்க் 3rd கேண்டோலயே 2nd போட்டியில வருது. அது புருஷ சுக்தம் படிச்சோம், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? புருஷ சுக்தத்தை பாடி பகவானுடைய புகழ ஆரங்களை பாடி, அப்ப அந்த இடத்துல பார்க்கடல்ல க்ஷீரோத கஷாய விஷ்ணு வந்து அங்கே அவங்களுக்கு தரிசனத்தை கொடுத்து இவங்களுடைய குறைகளை கேட்டு அதற்கேற்று அவர் ஒரு தீர்வுகளை கொடுப்பார். ஸோ இப்போ பூபாரத்தை வந்து தாங்க முடியாம பூதேவி வந்து பிரம்மரிடம் முறையிடும் பொழுது, தேவர்கள் எல்லாம் வந்து முறையிடும் போது பிரம்மர் அங்கு அழைச்சி சென்று பகவானுக்கு புருஷ சக்தம் பாடினப்போ பகவான் வந்து நான் வந்து அவதரிப்பேன் என்ற வாக்குறுதியை வந்து கொடுத்து பூபாரத்தை வந்து குறைக்கிறார். இந்த யுத்தமே பகவானுடைய விருப்பம் தான் இல்லையா? இது பாண்டவர்களுடைய விருப்பமோ இல்ல வந்து கௌரவர்களுடைய விருப்பமோ கிடையாது. பகவான் பூபாரத்தை குறைக்கிறதுக்கு ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தார், அவ்வளவுதான்.
ஸோ அதனால வந்து தேவர் அட்வைஸ்டு டிசைன் ஆஃப் கிருஷ்ணா வசுதேவ், அதனால தான் அவர் வந்து தேவகி வசுதேவருடைய மகனாக அவதரித்தார். ஸோ அதனால நம்ம சம் பீப்புள் சே த லார்ட் அப்பியர்ட் பிகாஸ் ஆஃப் த பிரேயர்ஸ் ஆஃப் த பிரம்மாஜி. ஓகே, நான் இதோட இன்னைக்கு நிறுத்துறேன். நாளைக்கு நம்ம மீண்டும் பார்க்கலாம். வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम